கால பல்லவ யுகாம விதாய கும்பா வந்தி பிரணாம சமேச கணாதிராஜக விக்னாம்பிகத்து மலமஸ்ய ஜெயத்ரயஸ்ய கோவிந்தமாதி புருஷம் பாஸ்வான் யதா यदा जलेषु निजेषु तेजः Hare Krishna. We'll stop here. நிறைய இருக்கு. Hare Krishna ma'am, you can take over. மாதாஜி வந்துட்டாங்க. Hare Krishna Mataji, Happy New Year. Happy New Year எல்லாருக்கும். எல்லாருக்கும் happy very happy new year Mataji. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Hare Krishna ma'am. Happy New Year ma'am. Hare Krishna ma'am. Hare Krishna எல்லாருக்குமே wish you all Happy New Year Mataji. yes wish you all a Krishna conscious happy new year. இந்த வருடம் எல்லாம் வந்து நாம பக்தியில வந்து மேன்மேலும் வந்து முன்னேற்றம் அடையணும் அப்படிங்கிற பிரார்த்தனைகளை வந்து பகவானுடைய திரு பாதங்களில் வந்து கமல பாதங்களில் சமர்ப்பித்து எல்லாருமே இந்த அதாவது இந்த பக்தி எனக்கூடிய இந்த படகுல நாம் எல்லாருமே பிரயாணித்து கொண்டிருக்கின்றோம். அந்த பிரயாணம் வந்து நல்லபடியா வந்து முன்னேற்ற பாதையில செல்லணும்ன்ற பிரார்த்தனைகள் கண்டிப்பா நாம வைக்கணும். அப்படிப்பட்ட பிரார்த்தனைகளை வச்சுட்டு இன்னைக்கு நாம இந்த செஷனை ஸ்டார்ட் பண்ணலாம். ஓம் நமோ பகவதே Happy New Year கண்டிப்பா. இன்னைக்கு 5 o'clock வந்து 4 o'clock சைத்தன்ய சரிதாமிர்தம் காலையிலே வச்சிருக்கியா மணி? ஹரே கிருஷ்ணா. ஆர் யூ கீப்பிங் இட் இன் 4 o'clock or 5 o'clock? 10 to 11 காலையில மாதாஜி. ஓகே, யூ ஆர் அக்கஸ்டம்ட் வித் தட். காலையிலேயே பண்ணிடுறீங்களா? ஓகே ஃபைன். ஓகே, இன்னைக்கு அப்ப நம்ம லெவல் 5 கிளாஸ் வந்து அர்லியா வச்சுக்கலாமா? நாட் அன் இஷ்யூ. எத்தனை மணிக்கு கூட வச்சுக்கலாம் மாதாஜி. 4 மணிக்கு வச்சுக்கலாமா? வச்சுக்கலாம் மாதாஜி. இன்னைக்கு ஒரு வாரம் வச்சிரலாமா மாதாஜி? ஐடிஸ் படிச்சுக்கிறோம் நாங்க. அப்படியா? சரி, படிக்கிறீங்களா? சரி சரி ஓகே. நாளைக்கு எக்ஸாம் இல்ல மாதாஜி? நாளைக்கு எக்ஸாம். ஆமா, அதனால இன்னைக்கு ஒரு வாரம் விட்டுடுங்க மாதாஜி. ஒரு வாரம் விட்டுருங்க மாதாஜி. நெக்ஸ்ட் வீக்ல இருந்து we will continue. ஓகே, நீங்க ஐடிசியே நம்ம ஒரு வாட்டி ரிவிஷன் பண்ணலாம் வேணாம். டுடே we will do that revision. Okay, so that நீங்க எல்லாரும் படிச்ச மாதிரியும் இருக்கும் இல்லையா? இன்னைக்கு பகல்ல படிங்க, so that நம்ம 4 மணிக்கு வந்து we will have a class. Thank you. ஒரு வாட்டி எல்லாம் ரிவிஷன் பண்ணோம்னா ஈஸியா இருக்கும். so that நாளைக்கு நீங்க எக்ஸாம் நல்லபடியா எழுதுங்க. I want to hear the sweet music. ஓகே, ஷூர் மாதாஜி. நாளைக்கு நம்ம 4 o'clock வந்து நாளைக்கு டெஸ்ட் ஐடிசி டெஸ்ட் வச்சுக்கலாம். சரியா? நான் அர்லியா வச்சுட்டா மாதாஜி வந்து she will be having கிளாஸ் இருக்கும் இல்லையா? அப்புறமா நமக்கு லேட் ஆயிடும். அதனால வந்து நீங்க you can take it up. நாளைக்கு 4 மாதாஜி ஈவினிங் 4 o'clock. 4 o'clock. வேணும்னா நீங்க 3:30க்கு வைக்கிறேன்னா கூட வைக்கிறேன்னா so that நீங்க டைம் எடுத்துட்டு கூட எழுதணும்னாலும் எழுதலாம். you can take time. மாதாஜி டைம் எடுத்துக்கிறோம். ஆமா மாதாஜி, கொஞ்சம் எழுதுறது கொஞ்சம் இதா ஆகுது. நான் ரொம்ப சிம்பிளா தான் கொடுப்பேன். டோன்ட் வரி, கான்செப்ட்ஸ் புரிஞ்சிட்டு இருந்தா போறோம். நீங்க அத அர்த்தம் பண்ணி அந்த சில ஃபியூ வேர்ட்ஸ் எல்லாம் டெக்னிக்கலா இருக்கும் இல்லையா? அதாவது சைத்த குரு என்றால் என்ன, அதெல்லாம் அதுக்கப்புறம் வந்து நம்ம குரு என்றால் என்ன, அது எல்லாமே வந்து அந்த அந்த வேர்டிங்ஸ் வந்து நீங்க நீட்டா மைண்ட்ல வச்சுட்டு எழுதணும். ஓகே, தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் மாதாஜி ஈஸியா சொல்லுங்க மாதாஜி. பை 4 நாளைக்கு கொஞ்சம் எனக்கு வேலை இருக்கு மாதாஜி. சோ நீங்க இன்னும் கொஞ்சம் ப்ரீபோன் பண்ணீங்கன்னா எனக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். 3 o'clock வச்சீங்கன்னா கூட ஓகே மாதாஜி. பை 4:15 நான் லீவ் ஆகணும். அப்படியா? நோ ப்ராப்ளம். நீங்க எல்லாருக்கும் உங்களுக்கு எல்லாருக்கும் ஓகேனா நான் 3 o'clock வைக்கிறேன். எல்லாருக்குமே ஓகேவா இருக்கணும், அது இம்பார்ட்டன்ட். ஓகே, இல்லன்னா ஜாயின் ஆறவங்க லேட்டா ஜாயின் ஆகிறவங்க கூட ஜாயின் ஆகுங்க 3:30க்கு. நாட் அன் இஷ்யூ. 3 o'clock வந்து பண்ணிட்டு போகணும்னு நினைக்கிறவங்க பண்ணிட்டு போங்க. 100%. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. ஓகே,
நாம இப்போ இது ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி ஜெய ராதா மாதவ குஞ்ச பிஹாரி ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி ஜெய ராதா மாதவ குஞ்ச பிஹாரி ஜய கோபி ஜன வல்லபா கிரிவரிதாரி ஜய கோபி ஜன வல்லபா ஜய கோபி ஜன வல்லபா ஜய கிரிவரிதாரி ஜய கோபி ஜன வல்லபா யசோத நந்தன பிரஜன ரஞ்சன யசோதனந்தன பிரஜன யசோத நந்தன பிரஜன ரஞ்சன யசோதனந்தன பிரஜன யமுன தீரா வனச்சாரி யமுன தீரா யமுன தீரா வனச்சாரி யமுன தீரா ஜய ராத மாதவ குஞ்ச பிஹாரி ஜய ராதா மாதவ ஜய குஞ்ச பிஹாரி ஜய ராத மாதவ குஞ்ச பிஹாரி ஜய ராதா மாதவ ஜய கோபி ஜன வல்லபா ஜய கோபி ஜன வல்லபா ஜய கிரிவரதாரி யசோத நந்தன பிரஜன ரஞ்சன பிரஜன ரஞ்சன யமுன யமுன தீரா தீராவனச்சாரி யமுன தீரா ஜய ராத மாதவ குஞ்ச பிஹாரி ஜய ராதா மாதவ ஜய ராத மாதவ குஞ்ச பிஹாரி ஜய ராதா மாதவ Krishna Hare Krishna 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 Hare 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 Rama Hare Rama
ராம ராம ஹரே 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே Om Namo Bhagavate Vasudevaya Om Namo Bhagavate Vasudevaya Om Namo Bhagavate Vasudevaya Narayanam Namaskrityam Naram Chaiva Narottamam Devim Saraswatim Vyasam Tato Jayam Udirayet Nashtaprayeshu Badareshu Nityam Bhagavata Devayam Bhavatya Uttama Sloke Bhaktir Bhavati Naistike Om Ajnanatimirandasya Jnananjanaya Shalakaya Chakshurunmilitam Yena Tasmai Shri Gurave Namaha Shri Chaitanya Manobhishtam Sthapitam Yena Bhutale Swayam Rupa Gadamayam Tada Swabadandikam He Krishna Karuna Sindhu Dina Bandhu Jagatpate Gopesha Gopika Kanta Radha Kanta Namastute Sapta Kanchana Gaurangi Radhe Vrindavaneshwari Rishabhanushrute Devi Pranamami Hari Priye Vanchakalpadarubhyasya Kripa Sindhubhya Vacha Patitanam Pavanebhyo Vaishnavebhyo Namo Namaha Jaya Shri Krishna Chaitanya Prabhu Nityananda Shri Advaita Gadadhara Shivasadi Gaura Bhakta Vrinda Nama Om Vishnu Padaya Krishna Preshtaya Bhutale Srimati Bhakti Vedanta Swami Nigi Dinamine Namaste Saraswate Deve Gauravani Pracharine Nirvishesha Shunyavade Paschayate Deshadarine Jai Shri Krishna Chaitanya Prabhu Nityananda Shri Advaita Gadadhara Shiva Shadi Gaura Bhakta Vrinda Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare எல்லாருக்கும் வணக்கங்கள். சோ இந்த பாடலுடைய ஜஸ்ட் ஒரு காமனா மீனிங் என்னன்னு பாத்துக்கலாம் இல்லையா? ஜெயராத மாதவ இல்லையா? அதாவது மா என்றாலே தாயாரை குறிக்கிறது தான் இல்லையா? தாயாருக்கு உடையவர் தான், அதாவது ராதை தாய்க்கு உடையவர் தான் பகவான் அப்படிங்கிறது தான் த டிவைன் லவர் ஆஃப் ஸ்ரீ ராதாராணி. குஞ்ச பிஹாரி அப்படின்னாக்கா he displays amorous pastimes in the grooves of பிருந்தாவனா, அதாவது எண்ணில் அடங்காத லீலைகளை எல்லாம் புரிபவர் பிருந்தாவன காடுகளுக்குள்ள இல்லையா? எத்தனை காடுகள் ஆக்சுவலி டோட்டலா அங்க இருக்கிறது? 12 காடுகள் இல்லையா? அந்த காடுகள்ல ஒன் ஆஃப் த பாஸ்ட் டைம்ஸ் விச் ஐ ஹர்ட் ஃப்ரம் த என்னென்ன காடுகள் யாராவது சொல்ல முடியுமா? இந்த 12ல ஐ திங்க் ஒன் இஸ் வம்சி ஒண்ணு, வம்சிவனா, 12 ஃபாரஸ்ட் எனக்கு கூட தெரியாது. அப்படின்னா ஒரு வாட்டி தான் படிச்சிருக்கேன் நான். ஐ திங்க் வம்சியிலதான் அதிகமா அவர் லீலை புரிஞ்சது. இங்க இருக்கு பாருங்க, யமுனா மகாவனா. மகாவனா ஒரு பாட்டுல கூட வருது இல்லையா? காமியவனா, மதுவனா, தலவனா, குமுதவனா, பந்திர்வனா, விருந்தாவனா, கதிர்வனா, லோகவனா, அதுக்கப்புறம் பத்ரவனா, அடுத்து பகுலாவனா, அப்புறம் வந்து பைலவனா. சோ அந்த மாதிரி 12 காடுகள் உண்டு அந்த இடத்துல. இதுல ஒரு காடு ஐ திங்க் அவங்க சொன்ன காடு, இதுல எனக்கு எந்த காடுன்றது ஞாபகம் வரல. பட் அந்த காட்டுல வந்து துளசி அந்த காடு இருந்ததை விட அந்த இடத்துல இன்றைக்கு கூட வந்து ராதாராணி அப்புறம் வந்து கிருஷ்ணர் இருக்கிறதா வந்து, அதாவது நைட்ல என்ன பண்ணுவாங்களாம், ஈவினிங் நம்ம என்னது புத்தம் புதிய தம்பதிகளுக்கு வந்து நம்ம எப்பயுமே எல்லாமே எடுத்து வச்சு கொடுப்போம் இல்லையா? கொஞ்சம் போடுங்க மத்தாஜி. மாதாஜி கொஞ்ச நேரம் போடுங்க மத்தாஜி. ஓகே.
எழுதிக்கிறீங்களா? ஓகே, ஆமா மாதாஜி. சரி, எழுதிக்கோங்க. அது இருக்கும். எனவே சைத்தன்ய சரிதாமிர்தத்திலேயே இருக்கும். எனக்கு தெரிஞ்ச அந்த புக்ல இருக்கு. நீங்க படிச்சிருப்பீங்க. ஏன்னா எந்த மறந்து இதுல போச்சு இருக்கு, மாதாஜி. மறந்துருக்கும். எழுதிக்கோங்க. நோ இஷ்யூஸ். அதனால இந்த தெரியல மாதாஜி. தெரியுது. ஓகே. இந்த 12 கார்டுகள்ல வந்து எண்ல வர கார்டு தான் சொன்னாங்க அவங்க. அது நான் இதுக்கு வேணா இன்னொரு நேம் கூட இருக்கலாமோ என்னவோ தெரியாது. சம் அதர் நேம் கூட இருக்கலாம். அந்த காட்டுல வந்து துளசி எப்பவுமே இப்படி பின்னி பிணைந்த வண்ணம் தான் இருக்குமா. அந்த அந்த இதுவே வந்து பெண்டாயிட்டு தான் இருக்குமா அந்த துளசி வந்து எப்பவுமே. அதாவது துளசி ஸ்ட்ரெயிட்டாவே நிக்காதான் அந்த இடத்துல. எப்பவுமே வந்து பெண்டாய், மீன்ஸ் ஆல்வேஸ் ஷோயிங் த ஒபேசன்சஸ் அல்ல அங்க இருக்கக்கூடிய, அதாவது பகவானுக்கு வந்து கண்டிப்பாக அங்க இருக்கக்கூடிய டெம்பிள், ராதா கோவிந்தா, ராதா மாதா அப்படி எல்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி. எஸ், சொல்லுங்க மாதாஜி. நிதிவன், கரெக்ட். ஆமா, கரெக்ட், நிதிவன். ஆனா இதுல வந்து அந்த வனம் பேரே இந்த இடத்துல வரல இல்லையா, நிதிவனத்துலதான். சோ அந்த நிதிவனத்துல வந்து அந்த துளசி வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏதாவது ரெண்டுமே ஒட்டி, அதாவது ஒன்றின் மீது ஒன்று பிணைந்த மாதிரி இருக்கும். அப்படின்னா அதாவது இருவருக்குமே வந்து அதாவது கோவிந்தருக்கும் ராதாவுக்கும் வந்து அவர்கள் செய்யக்கூடிய ஒபேசன்ஸ் துளசி செய்யறது. துளசி தேவி தான் வந்து லீலைகள் எல்லாமே அரேஞ்ச் பண்றவங்க. ஷி வில் ஆல்வேஸ் ஆர்கனைஸ் த லீலாஸ் ஆக்சுவலி ஃபார் அதாவது கிருஷ்ணருக்கு. ஸோ ஷி இஸ் அ டிவோட்டி அண்ட் ஷி வில் அரேஞ்ச் அப்படிங்கிறதே வந்து சொல்லப்பட்டிருக்கு. மேலும் அங்க இருக்கக்கூடிய டெம்பிள்ல பாத்தீங்கன்னா 3 லேயர்ஸ் ஆஃப் டோர்ஸ் இருக்குமா. ஸோ நைட்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா எப்படி நீங்க நார்த் சைட்ல போனீங்கன்னாக்கா சயனா ஆர்த்தி பாடும்போது அந்த படுத்துக்கிறதுக்கான ஒரு இதெல்லாமே வந்து ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி இந்த சின்ன இதுல இருந்தா பாத்தீங்கன்னாக்கா they'll have that, அது எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் நைட் தூங்கும்போது நைட்ல கூட ஸ்வீட் சாப்பிடுவாங்களாம். ஸோ நைட்டுக்கும் வந்து பாத்தீங்கன்னாக்கா என்னென்ன தேவையோ ஃப்ரூட்ஸ், ஸ்வீட்ஸ் இதெல்லாம் வச்சு வந்து அதுக்கப்புறம் 3 டோர் பாத்தீங்கன்னாக்கா 3 லேயர்ஸ் ஆஃப் டோர்ஸ் இருக்குமா அந்த இவங்க சொன்ன அந்த பிளேஸ்க்கு. சோ அந்த இடத்துல 3 டோர்ஸையும் போட்டு நல்லா டைட்டா லாக் பண்ணிட்டே வந்தா கூட காலையிலக்குள்ள போய் பாத்தீங்கன்னாக்கா எல்லாமே வந்து சிதறி இருக்குமா அந்த இடத்துல. அப்படின்னா தட் இஸ் த டிவைன், அதாவது பாத்தீங்கன்னா அவங்களுடைய லீலைகள் என்பது அந்த இடத்துல தெய்வீகமான லீலைகள் நிகழ்கின்றது என்று இன்றைய வரைக்குமே வந்து சொல்லக்கூடிய ஒரு உண்மை. அந்த இடத்துல காலையில அந்த பிரசாதத்தை 6 மணிக்கெல்லாம் போனாக்கா கொடுப்பாங்களாம். ஸோ இட் வில் பி கிவன். ஈவன் நிறைய பேர் வந்து முன்னணி நைட் வந்து ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ், சாரீஸ் இதெல்லாம் வந்து எடுத்துட்டு வந்து அதை சமர்ப்பணம் பண்ணுவாங்களாம். அது காலையில வரும்பொழுது யாருக்கெல்லாம் பிராப்தம் இருக்கோ அவங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. ஐ டோன்ட் நோ நீங்க இதுல யாரு விருந்தாவனத்துக்கு போயிட்டு வந்தாங்களோ அவங்களுக்கு தான் அது எத்தனை வனத்திற்கு சென்றார்கள் என்று எனக்கு தெரியாது. ஸோ அதனால நீங்க அந்த வனத்துக்கு போயிருந்தீங்கன்னாக்கா கண்டிப்பா இதை வந்து அந்த பிரசாதம் வந்து கண்டிப்பா உங்களுக்கு கிடைச்சிருக்கும். ஓகே, ஸோ திஸ் இஸ் ஒன் ஆஃப் த பாஸ்ட் டைம் ஆஃப் த கார்ட். நம்ம கேட்கறது எப்படி வந்து நம்ம ஒரு புதுவன தம்பதியருக்கு வந்து தேவையான, அதாவது உணவுப் பொருட்கள் எல்லாம் எப்படி நம்ம வந்து எடுத்து வச்சு அவங்கள வந்து இது பண்றோமோ அது மாதிரியே தான் எல்லாமே ரெடி பண்ணுவாங்களாம். ஆனாலுமே வந்து காலையில பாக்குறதுக்குள்ள வந்து எல்லாமே செதறி இருக்குமா அந்த இடத்துல. அப்படின்னா சாப்பிட்டு அதுக்கப்புறம் மீதம் இருக்கக்கூடியது இதெல்லாமே இருக்குமா. சோ ஆனா ஏன்னா 3 டோரையுமே க்ளாஸ் பண்ணி லாக் பண்ணி தான் வருவாங்களாம். காலையில திறக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா இது இப்படித்தான் இருக்கும். சோ அந்த மீதம் அவங்க வச்சிருந்த அந்த பிரசாதத்தை வந்து வாங்கிக்கிறதுக்கு வந்து அதாவது கீழே இருப்பாங்களாம். ஸோ காலையில 6 மணிக்கெல்லாம் அந்த டெம்பிள்ல யாரு இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து அந்த பிரசாதம் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறது இன்றைக்கு வரைக்கும் நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு செயல் என்று சொல்கிறார்கள். ஸோ யாருக்கெல்லாம் அந்த இடத்துக்கு போயிருக்கக்கூடிய பிராப்தம் கிடைச்சிருக்கோ தட் இஸ் யூஆர் ஆல்ரெடி பிளெஸ்ட். நமக்கெல்லாம் கிடைக்காதவங்களுக்கு இனிமே ஆளாவது பகவான் அதை அட்லீஸ்ட் அந்த லீலையை பார்க்கறதுக்காவது நம்ம வந்து கண்டிப்பா அந்த பிராப்தத்தை பெறணுன்ற பிரார்த்தனைகளோட நாம இந்த செஷன் ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு ஜனவரி 1 அற்புதமான பகவானுடைய லீலை சொல்றதுக்கும் ஒரு அவகாசம் எனக்கு கிடைச்சது இன்னைக்கு. ஸோ அவங்க அந்த தூய பக்தர் ஒருத்தர் சொன்ன 35 இயர்ஸ் என்ன கிருஷ்ணா கான்சியஸ்ல வந்து கிருஷ்ணா கான்சிய ஏகத்துல வந்து இருக்காங்க. அவங்க 35 வருடங்கள் இல்லையா. நம்ம அதாவது மோர் தென் 70% ஆஃப் நம்முடைய ஆயுட்காலத்துல வந்து அவங்க அத்தனை சர்வீஸ் பண்ணிட்டாங்க. அப்போ so much service she has done actually.
ஸோ அப்படிப்பட்டவங்களுடைய அசோசியேஷன். ஸோ நைட்ல அந்த அசோசியேஷன் வந்து எனக்கு அந்த 7:45 மணிக்கு போகும்பொழுது 7:45 மணிக்கு தான் போக முடியாது. அங்க இருந்து 1 மணி நேரம் தான் என்னால மேக்ஸிமம் வந்து முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துடணும். ஸோ 8:45 ஆயிடும் வீட்டுக்கு வர்றதுக்கு நைட்டு. ஸோ அப்போ அந்த சயன ஆரத்தி பாடும்பொழுது அவ்வளவு ஈடுபாடோட பாடுவாங்க. அண்ட் தென் நீங்க அந்த ஒன் ஆஃப் த இந்த ஒரு முத்திரை கூட இருக்கு இதுல வந்து. ஸோ அதாவது இதுதான் டிவோட்டி அசோசியேஷன்ல வந்து நம்ம வந்து எப்பயாவது இதை ஸ்கிரீன் ஷேர் பண்ணாமலே உங்களுக்கு செய்து காட்டினா தான் தெரியும். இந்த ஃபிங்கர் இருக்கு இல்லைங்களா, இந்த 5 ஃபிங்கர்ஸ். ஸோ இந்த ஃபிங்கர் வந்து கிராஸ், இந்த கீழே இருக்கிற ஃபிங்கர் மேல ஃபிங்கர் அதை பிடிச்சிக்கணும். இந்த டிப்ஸுக்கு வந்து வைக்கணும். ஓகே, அதே மாதிரி இதையும் கிராஸ் பண்ணிக்கணும். சரி, இது இப்படி பண்ணிட்டு இப்படி அந்த எந்த ப்ரேயர்ஸ் சாங்ஸ் பண்ணும் பொழுதும் பகவானை வந்து நினைச்சுண்டு இப்படி பண்ணும் பொழுது தட் அந்த டிவோஷனல் சர்வீஸ்ல வந்து நம்ம முழுசா வந்து நல்லா லயித்து பண்ண முடியும் அப்படிங்கிறதையும் அவங்க வந்து சொன்னாங்க. ஸோ பக்தியில வந்து நம்ம பெருக்கிறதுக்கு வந்து திஸ் முத்ரா இஸ் வெரி ஹெல்ப்ஃபுல் அப்படிங்கறத வந்து சொன்னாங்க எனக்கு. கையை கொஞ்சம் ரைஸ் பண்ணுங்க மாதாஜி. சரிங்களா, கிராஸ், இந்த கீழே இருக்கிற 2 ஃபிங்கர்ஸ் வந்து கிராஸ். ஓகே, புரிஞ்சுதா? அதே மாதிரி வந்து இந்த ஃபிங்கரும் இந்த ஃபிங்கரும் கிராஸ். டிப்ஸ் தான் வச்சுக்கணும். இந்த அதாவது டிப், அதுக்கப்புறம் இந்த தம்பு கூட பாத்தீங்கன்னாக்கா அந்த தம்புக்கு பிடிச்சுக்கணும். சரியா? சோ இப்படி ஒரு முத்திரை வந்து சொன்னாங்க அவங்க. she will pray entire சயன ஆரத்தி கீப்பிங் லைக் திஸ் ஒன்லி. ஃபுல்லா லைட் விடுவாங்க. அதனால மோஸ்ட்லி நமக்கு போக்கஸ் கிடைக்கணும் இல்லையா? பகவான்கிட்ட வந்து நமக்கு வந்து அவர் மீது பக்தி கொள்வதற்கு வந்து நம்ம மனசு வந்து ஸ்திரமாக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு, இந்த மாதிரி ஒரு கிராஸ் இதுல எப்பவுமே ஆல்வேஸ் திஸ் முத்ராஸ் என்றால் நீங்க நிறைய இதுல படிச்சிரு, அதாவது யோகத்துல எல்லாம் நீங்க தெரிஞ்சிருக்கலாம் இல்லையா? அதாவது முத்ராஸ் ஹாஸ் வெரி பவர்ஃபுல் இது இல்லையா, எஃபெக்ட். இதை வச்சுட்டு நம்ம வந்து சொல்லும் பொழுது யூ வில் ஃபீல் மோர் ஃபோக்கஸ்ட் அப்படிங்கறத வந்து அவங்க சொன்னாங்க. இது இப்படியே பண்ணி ஆகணும்ட்டு இல்ல, பட் ஷி வாஸ் டூயிங். ஒரு பக்தர் வந்து கேட்டப்பதான் நானே அப்சர்வ் பண்ணேன். ஏன்னா என் பக்கத்துல தான் உட்காந்து அவங்க பண்ணுவாங்க, ஆனா நான் என்னைக்குமே அதை வந்து அப்சர்வ் பண்ணி ஐ நெவர் சீன். ஸோ அதனால நமக்கு இந்த சுத்து என்ன நடக்கிறது, பக்தி பண்ணும்பொழுது நம்மள சுத்தி என்ன நடக்கிறதுன்றத வந்து நான் யோசிக்கவே மாட்டேன். மேபி தட் இஸ் என்னுடைய அஞ்ஞானமா இருக்கலாம். ஆனா அவங்க இன்னொருத்தர் அப்சர்வ் பண்ணி கேட்டப்போ ஸோ அவங்க இதை வந்து சொன்னாங்க. ஸோ அதனால உங்களுக்கும் அதை நான் சொல்லணும்னு நினைச்சேன். ஸோ நீங்களும் அந்த மாதிரி பண்ணி பகவானுக்கு பக்குவமான முறையில பக்தியை செலுத்துங்க. ஓகே மாதாஜி, கட்ட விரல் மாத்திரம் 2 ஒண்ணா சேர்ந்து இருக்குமா மாதாஜி? ஆமா ஆமா, கட்ட விரல் இப்படியேதான் வரும். ஓகே ஓகே. இங்க இருக்கிறதே 5 விரல் தானே மாதாஜி? அதான் 5 விரல்ல 4 தான் இப்படி மாறி மாறி இருக்கு, ஆனா கட்ட விரல் அப்படியே தான் இருக்கு. ஆமா, திஸ் இஸ் லைக் அ கிராஸ். அப்படின்னா இது ஒரு மாதிரி நம்ம இன்னும் பவுண்ட். நம்ம இந்த ஒரு முத்திரையில பாத்தீங்கன்னாக்கா, சில முத்ராஸ் பாத்தீங்கன்னாக்கா இட் இஸ் லைக் அதுக்குள்ளேயே நம்ம அடங்கி இருக்கக்கூடிய நிலையில இருக்கும் இல்லையா? அதாவது நம்ம சுத்தி வெளியில எங்கேயும் நம்ம புத்தி வெளியில போகாம இதுக்குள்ளேயே நம்ம வந்து பக்தியிலேயே நம்ம வந்து நம்மளால போக்கஸ் பண்றது, மெயின்லி போக்கசிங் வித் அந்த விஷன் வந்து பாத்தீங்கன்னாக்கா எஸ் நம்ம பக்தியில மட்டுமே. அதுக்காக தான் இந்த முத்ரா வந்து அவங்க சொன்னாங்க. ஸோ அவ்வாறு செய்யும் பொழுது அந்த பக்தியில வந்து நம்மளால வந்து அதாவது ஸ்திரமான ஒரு மனசை கொண்டு, சில பேருக்கு நிறைய பேருக்கு வந்து டிஸ்ட்ராக்ஷன், நமக்கு எல்லாருக்குமே வருது டிஸ்ட்ராக்ஷன், ஆனா போக்கஸ்டா பண்றதுக்கு நமக்கு கண்டிப்பா மார்க்கம் வேண்டும் இல்லையா? ததா புருஷ ஆத்மானம் கேவலம் பிரகிருதே பரம் நிரந்தரம் ஸ்வயம் ஜோதிர் அனிமானம் அகண்டிதம். எஸ், மல்லிகா மாதாஜி வாசிங். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ததா புருஷ ஆத்மானம் கேவலம் பிரகிருதே பரம் நிரந்தரம் ஸ்வயம் ஜோதிர் அனிமானம் அகண்டிதம். ததா பின்னர் புருஷ தனிப்பட்ட ஆன்மா, ஆத்மானம் அவரை, கேவலம் தூய்மை, பிரகிருதே பரம் ஜட உலக இருப்பிற்கு அப்பாற்பட்ட தெய்வீகமான, நிரந்தரம் வேறுபாடில்லாத, ஸ்வயம் ஜோதி தானாக ஒளிரும், அனிமானம் மிக நுண்ணிய, அகண்டித துண்டாகாமல். மொழிபெயர்ப்பு: அந்த நேரத்தில் ஆத்மா தன்னை ஜட உலக இருப்பிற்கு அப்பாற்பட்டதாக, எப்போதும் சுயமாக பிரகாசிப்பதாக, மிக நுண்ணியதாக இருப்பினும் எப்போதும் உடைந்து காணப்படாமல் சிறிய அளவாக காணப்படும். பொருளுரை:
தூய்மையான உணர்வு நிலையில் அல்லது கிருஷ்ண உணர்வு நிலையில் ஒருவர் தன்னை பகவானிடமிருந்து வேறுபாடற்ற ஒரு சிறிய துகளாக காண இயலும். பகவத்கீதையில் குறிப்பிடப்பட்டுள்ளது போல ஜீவன் அல்லது தனிப்பட்ட ஆத்மா நித்தியமாக பகவானின் அங்க உறுப்பாகும். சூரியனின் கதிர்கள் சூரியனது மிக சிறந்த அமைப்பின் சிறிய துகள்களாகும். அதுபோல உயிரினங்கள் பரமாத்மாவின் சிறிய துகளாகும். ஜட உலக வேறுபாட்டில் உள்ளது போல தனிப்பட்ட ஆத்மாவும் பகவானும் பிரிக்கப்படவில்லை. தனிப்பட்ட ஆத்மாக்களாகவே இருப்பதால் அது முழு ஆத்மாவிலிருந்தும் துண்டுகளாக்கப்பட்டது என ஒருவர் நினைக்கக்கூடாது. மாயாவாத தத்துவம் முழு ஆத்மா உள்ளது, ஆனால் அதன் ஜீவன் எனப்படும் ஒரு பகுதி மாயையால் சிக்க வைக்கப்பட்டுள்ளது என்று தெளிவாக கூறுகிறது. ஆயினும் இந்த தத்துவம் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. ஏனென்றால் ஆத்மாவானது பொருளின் துண்டுகள் போல பிரிக்கப்பட இயலாதது. ஜீவனாகிய அந்த பகுதி நிலையான ஒரு பகுதியாகும். பரமாத்மா இருக்கும் வரை அவருடைய அங்கமும் பகுதிகளும் நிலைத்து இருக்கும். சூரியன் இருக்கும் வரை சூரிய கதிர்களின் மிகச்சிறிய நுண்கூற்றுகளும் நிலைத்து இருக்கும். ஜீவத்துகள் என்பது வேத இலக்கியத்தில் ஒரு முடியின் மேல் பகுதியின் அளவில் 10,000ல் ஒரு பகுதி என்று கணிக்கப்படுகிறது. அதனால் அது மிக நுண்ணிய பகுதி ஆகும். பரமாத்மா எல்லையற்றது. ஆனால் வாழும் உயிரினம் அல்லது தனிப்பட்ட ஆத்மா பரமாத்மாவிலிருந்து தகுதியில் வேறுபடவில்லை எனினும் அது மிக நுண்ணியது. இந்த பதத்தில் இரு சொற்கள் குறிப்பாக கவனிக்கப்பட வேண்டியவை. ஒன்று நிரந்தரம், வேறுபாடற்ற என்னும் பொருள் தருவது, அல்லது அதே தகுதியின் என்னும் பொருள் தருவது. தனிப்பட்ட ஆத்மாவும் இங்கு அனிமானம் என்று வெளிப்படுத்தப்படுகிறது. அனிமானம் என்றால் மிக நுண்ணிய என்று பொருள். பரமாத்மா எங்கும் நிறைந்தது. ஆனால் மிகச்சிறிய ஆத்மா தனிப்பட்ட ஆத்மாவாகும். அகண்டிதம் என்றால் துண்டுகள் ஆக்கப்பட்ட என்பது சரியான பொருள் அல்ல. ஆனால் அமைப்பில் மிக நுண்ணிய என்று பொருள். யாராலும் சூரியனிலிருந்து சூரிய ஒளியின் மிகச்சிறிய நுண்கூறுகளை பிரிக்க இயலாது. ஆனால் அதே சமயத்தில் சூரிய ஒளியின் மிகச்சிறிய நுண்கூறு சூரியனை போல் விரிந்தது அல்ல. அதுபோல வாழும் உயிரினம் அதனுடைய அமைப்பு நிலையால் பரமாத்மாவை போன்றே தகுதியால் சமமானது. ஆனால் பரிமாணத்தில் அது மிக நுண்ணியது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஸோ நெக்ஸ்ட் ஒரு 4-5 ஸ்லோகம் இன்னைக்கு வாசிச்சுட்டு அப்புறம் நம்ம வில் கோ டு தி சம்மரி. ஓகே. ஞான வைராக்ய யுக்தேன பக்தி யுக்தேன சாத்மனா பரிபஷ்யதி உதாசீனம் பிரகிருதிம் ஷாஹதௌஜஷம். எஸ், ஆர் விஜயகுமாரி மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஞான வைராகிய யுக்தேன பக்தி யுக்தேன சாத்மனா பரிபட்சது உதாசீனம் பிரகிருதிம் சஹ தௌஜசம். ஞான அறிவு, வைராகிய துறவு, யுக்தேன அமையப்பெற்று, பக்தி தொண்டு யுக்தேன அமையப்பெற்று, ச மற்றும் ஆத்மனா மனத்தால், பரிபட்சதி ஒருவர் பார்க்கிறார், உதாசீனம் விருப்பு வெறுப்பற்று, பிரகிருதி பௌதீக இருப்பு, ச மற்றும் ஹத ஓஜஷம் பலத்தில் குறைந்து. மொழிபெயர்ப்பு. தன்னை உணர்ந்த நிலையில் ஞான பயிற்சியாலும் பக்தி தொண்டிலும் துறவாலும் ஒருவர் எல்லாவற்றையும் சரியான நேரத்தில் பார்க்கிறார். அவர் ஜட உலக இருப்பின் மீது விருப்பு வெறுப்பு அற்றவர் ஆகிறார். ஜட உலக பாதிப்பானது அவர் மீது குறைந்த ஆற்றலுடன் செயல்படுகிறது. ஹரே கிருஷ்ணா. பொருளுரை. ஒரு குறிப்பிட்ட வியாதியின் கிருமி பலவீனமானவரை பாதிக்க முடிவது போல உலக இயற்கையின் அல்லது மாய சக்தியின் பாதிப்பு பலவீனமான அல்லது கட்டுப்படுத்தப்பட்ட ஆத்மாவின் மீது செயல்படும். ஆனால் வீடு பேரடைந்த ஆத்மாவின் மீது செயல்படாது. தன்னை அறிதலே விடுதலை பெற்ற நிலையினது இயல்பாகும். ஒருவர் தன் ஆதார நிலையை அறிவின் மூலம், வைராகியத்தின் மூலமும் துறவு மூலமும் புரிந்து கொள்கிறார். அறிவு இல்லாமல் ஒருவர் உணர்தலை பெற முடியாது. ஒருவர் பரமாத்மாவின் மிக நுண்ணிய பகுதி என்ற அறிதலே அவரை ஜட உலக கட்டுப்பட்ட வாழ்வின் பிடிப்பின்றி செய்ய முடியும். அதுவே பக்தி தொண்டின் தொடக்கமாகும். ஒருவர் உலகமாயிலிருந்து விடுபட்டால் அன்றி அவர் பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபட முடியாது. அதனால் இந்த பதத்தில் ஞான வைராகிய யுக்தேன என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒருவர் தன்னுடைய ஆதார நிலையினை
முழுவதும் உணர்ந்திருந்தால், வாழ்வின் துறவு நிலையில் இருந்தால், உலக கவர்ச்சியிலிருந்து விலகி இருந்தால், பின்னர் தூய பக்தி தொண்டினால் பக்தி யுக்தேன அவர் பகவானின் அன்பு தொண்டனாக தன்னை ஈடுபடுத்திக் கொள்ள முடியும். பரிபட்சதே என்றால் அவர் எல்லாவற்றையும் சரியான நோக்கத்தில் பார்க்க முடியும் என்று பொருள். பின்னர் ஜடவுலக இயற்கையின் பாதிப்பு ஏறக்குறைய இல்லாமல் போகிறது. இதுவும் பகவத்கீதையில் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. பிரம்மபூத பிரசன்னாத்மா ஒருவர் தன்னை அறிந்தால் அவர் உலக இயற்கையின் பாதிப்பிலிருந்து விடுபட்டு மகிழ்ச்சி அடைகிறார். அந்த நேரத்தில் அவர் துக்கத்திலிருந்தும் ஆவலிலிருந்தும் விடுபடுகிறார். பகவான் அந்த நிலையை மத் பக்தி லபதே பராம் தொடக்க பக்தி தொண்டில் உண்மையான நிலை என்று குறிப்பிடுகிறார். அதுபோல புலன்கள் தூய்மை அடையும் பொழுது அவை பின்னர் பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபட முடியும் என்று நாரத பஞ்சாட்சரத்தில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஜட உலக மாசில் இருப்பவர்கள் ஒரு பக்தனாக இருக்க இயலாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. பத்மா மாதாஜி நெக்ஸ்ட் நீங்க வாசிங்க. நாயுஜ்யமானயா பக்தயா பகவதி அகிலாத்மனி சத்ருஷோ அஸ்தி சிவஹ பந்த யோகினாம் பிரம்ம சித்தயே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நயுஜ்யமானாய பக்தயா பகவதி அகிலாத்மனி சத்ருஷோ அஸ்தி சிவ பந்தா யோகினாம் பிரம்ம சித்தயே. நான் இல்லை, யுஜ்யமானயா நிகழ்த்தப்பட்டு, பக்தியா பக்தி தொண்டு, பகவதி பரமபுருஷ பகவானுக்கு, அகிலாத்மனி பரமாத்மா, சத்ருச போல, அஸ்தி இருக்கிறது, சிவ மங்களமான, வந்தா வழி, யோகினாம் யோகிகளின், பிரம்ம சித்தையே தன்னை அறிதலில் முழுமைக்காக. மொழிபெயர்ப்பு. பரமபுருஷ பகவானிடம் பக்தி தொண்டில் ஈடுபட்டால் அன்றி எந்தவித யோகியாலும் தன்னை உணர்தலில் முழுமை அடைய முடியாது. ஏனென்றால் அது மட்டுமே மங்களமான வழியாகும். பொருளுரை. ஞானமும் துறவும் பக்தி தொண்டால் இணைந்தால் அன்றி அறிவு முழுமை அடையாது என்பது தெளிவாக விளக்கப்பட்டுள்ளது. நைஜ்யமானயா என்றால் சரியாக பொருந்தாமல் என்று பொருள். பக்தி தொண்டு இருக்கும் போது அந்த தொண்டை எங்கு செய்வது என்பதே வினாவாகும். பக்தி தொண்டு என்பது எல்லாவற்றுக்கும் பரமாத்மாவாக விளங்கும் பரம புருஷ பகவானிடம் அர்ப்பணிக்கப்பட வேண்டும். ஏனென்றால் அதுவே தன்னை அறிதல் அல்லது பிரம்மனை அறிதலுக்கான ஒரே நம்பத்தகுந்த வழியாகும். பிரம்ம சித்தையே என்றால் பொருளிலிருந்து தன்னை வேறுபடுத்தி புரிந்து கொள்ளல், பிரம்மனாக தன்னை புரிந்து கொள்ளல் என்று பொருள். வேத வார்த்தைகள் அகம் பிரம்மாஸ்மி என்பதாகும். பிரம்ம சித்தி என்றால் ஒருவர் தான் ஜடமல்ல என்று அறிவதாக பொருள். அவர் தூய ஆத்மா ஆவார். யோகிகளில் பல வகை உண்டு. ஆனால் ஒவ்வொரு யோகியும் தன்னை அறிதலில் அல்லது பிரம்மனை அறிதலில் ஈடுபட வேண்டும். ஒருவர் முழுவதுமாக பரமபுருஷ பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபட்டால் அன்றி அவர் பிரம்ம சித்தியின் வழியை எளிதில் அணுக முடியாது என்று இங்கு தெளிவாக குறிக்கப்பட்டுள்ளது. ஒருவர் தன்னை வாசுதேவரின் பக்தி தொண்டில் ஈடுபடுத்திக் கொண்டால் ஜட உலகின் துறவும் ஆன்மீக அறிவும் தானாகவே வெளிப்படும் என்று ஸ்ரீமத் பாகவதத்தின் 2ஆம் அத்தியாயத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இவ்வாறு ஒரு பக்தர் துறவு அல்லது அறிவுக்காக தனியே முயற்சி செய்ய வேண்டியதில்லை. பக்தி தொண்டே மிகவும் ஆற்றல் வாய்ந்தது. ஒருவரின் தொண்டின் நோக்கத்தால் எல்லாம் வெளிப்படுகிறது. சிவபந்தா என்று இங்கு குறிக்கப்படுகிறது. இதுவே தன்னை அறிதலுக்கான ஒரே மங்களமான வழியாகும். பக்தி தொண்டின் பாதையே பிரம்மனை அறிதலை அடைவதற்கான மிகுந்த நம்பிக்கையான வழியாகும். பக்தி தொண்டின் மங்களமான வழியின் மூலம் பிரம்மனை அறிதல் முழுமை அடைய பெறுகிறது என்பது பிரம்மனை அறிதல் அல்லது பிரம்மஜோதி ஒளியின் அறிதல் எனப்படுவது பிரம்ம சித்தி இல்லை என்பதை குறிக்கிறது. பிரம்ம ஜோதிக்கு அப்பால் பரமபுருஷ பகவான் உள்ளார்.
உபனிஷத்துக்களில் ஒரு பக்தர் பகவானிடம் பிரம்ம ஜோதியாகிய ஒளியை அப்புறப்படுத்தும்படி தயவாக வேண்டுகிறார். அதனால் பக்தர் பிரம்ம ஜோதிக்குள் உண்மையான நிலைத்த பகவானின் வடிவத்தை பார்க்கலாம். ஒருவர் பகவானின் திவ்யமான வடிவத்தின் உணர்வை அடைந்தாலன்றி பக்தி பற்றிய வினா எழாதது. பக்தியானது பக்தி தொண்டினை பெறுபவரின் இருப்பையும் பக்தி தொண்டு புரியும் பக்தரையும் இன்றியமையாதாக்குகிறது. பக்தி தொண்டின் மூலம் பிரம்ம சித்தி என்பது பரம புருஷ பகவானை அறிதலாகும். பகவானின் உடலின் ஒளி கதிர்களை புரிந்து கொள்ளுதல் என்பது பிரம்ம சித்தி அல்லது பிரம்மனை அறிதல் என்பதன் முழு நிலை அல்ல. பரமனின் பரமாத்மா தோற்றத்தினை உணர்தலும் முழுமையல்ல. ஏனெனில் பகவான் பரமபுருஷ பகவான் அகிலாத்மா, அவர் பரமாத்மா ஆவார். பரமபுருஷன பகவானை அறிபவர் பிற தோற்றங்களையும் அறிகிறார். அதாவது பரமாத்மா தோற்றம், பிரம்ம தோற்றம். மேலும் அந்த முழுமையாக உணரும் ஆற்றலாகிய பிரம்ம சித்தி என்பதையும் அறிகிறார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஸோ இன்னைக்கு நாம இந்த 3 ஸ்லோகங்களை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் டைம் இருந்தா வாசிக்கலாம். மாதாஜி நான் படிக்கிறேன் மாதாஜி இன்னைக்கு. ஓகே, நீங்க இப்போ ஆல்ரெடி இன்னும் 3 பேர் இருக்கு. 3 ஸ்லோகம் முடிச்சா அப்புறமா வந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க முடியாம போயிடுமே, அதுக்குதான் பாக்குறேன். எல்லாமே பெருசா இருக்கு. சின்னதா இருந்தா கூட பரவாயில்ல. எவ்ரி திங் இஸ் பிக்கர். நம்ம மத்தியானம் கூட படிக்கலாம் மாதாஜி. டோன்ட் வரி, வில் டூ சம்திங். இது முடிச்சாக்க நீங்க தான் அடுத்து உங்களுக்கு. இப்ப ஐ எம் ஏபிள் டு கம்ப்ளீட் ஒரு ஸ்லோகம் கண்டிப்பா முடிக்க முடிஞ்சா பார்க்கலாம். ஓகே. ததா புருஷ ஆத்மானம் கேவலம் பிரகிருதே பரம் நிரந்தரம் ஸ்வயம் ஜோதிர் அனிமானம் அகண்டிதம். ததா பின்னர் புருஷ தனிப்பட்ட ஆத்மா, ஆத்மா நாம் அவரை, கேவலம் அதாவது தூய்மை, பிரகிருதே அதாவது பியோர்னஸ் வந்து கேவலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, வெறுமனே அப்படின்றோம் இல்லையா, அந்த மாதிரி தூய்மையாக. பிரகிருதே பரம் ஜட உலகு இருப்பிற்கு அப்பாற்பட்ட இல்லையா, தெய்வீகமான. பரம் என்றால் அது. நிரந்தரம் மீன்ஸ் வேறுபாடு இல்லாத. ஸ்வயம் வந்து ஜோதிகி தானாக ஒளிரும். அனிமானம் மிக நுண்ணிய. அகண்டித துண்டாகாமல். சோ இந்த பொருளுரையில ஸ்ரீல பிரபுபாதர் அவர்கள் வந்து ஆல் க்ளோரிஸ் டு ஸ்ரீல பிரபுபாதா, ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். இந்த பொருளுரையில என்ன சொல்றார் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். அந்த நேரத்தில் ஆத்மா தன்னை ஜடவுல இருப்பிற்கு அப்பாற்பட்டதாக, அதாவது முந்தைய பதத்துல நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா, அந்த யோக பயிற்சிகளை பற்றி படிச்சிருக்கோம் நம்ம. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பேக்ரவுண்ட் நாய்ஸ் மியூட் பண்ணிக்கோங்க. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே. ஓகே. எப்போதும் சுயமாக பிரகாசிப்பதாக, மிக நுண்ணியதாக இருப்பினும். இப்ப ஆத்மாவுடைய குவாலிட்டிஸ், கேரக்டரிஸ்டிக்ஸ் பத்தி படிக்கிறோம் இல்லையா. நம்ம ஆல்ரெடி 2nd சாப்டர் பகவத்கீதால நம்ம அதை பத்தி படிச்சிருக்கோம். 10,000ல் ஒரு பகுதி எது, தலைமுடியினுடைய நுனி. அவ்வளவு நுண்ணியமானது எது, ஆத்மா. ஆனால் குவாலிட்டி நித்திய தன்மையில வந்து எல்லாம் வல்ல இறைவனை வந்து ஒத்தது. ஆனால் குவான்டிட்டியில பார்க்கும் பொழுது, அளவுல வந்து எப்பவுமே நாம பகவான் அளவுக்கு வந்து போகவே முடியாது. அதனால வந்து மேக்சிமம் எவ்வளோ 78% இல்லையா பிரம்மர் வந்து அடைந்திருக்கிறது. அவ்வளவுதான். இஸ் த ஹையஸ்ட் ஜீவாத்மா. முதல்ல பிறந்த ஜீவாத்மா அவர் தான் ஹையஸ்ட் ஜீவாத்மால. அந்த அளவுக்கு தான் நம்மளால போக முடியும். அப்படி போகக்கூடியவர்கள் தான் சித்திகளை எல்லாம் அடையிறாங்க. அதை வைத்து வந்து, அதாவது அவர்களுடைய இதுவும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அடுத்தவங்களுக்கு நன்மைகள் பயக்கக்கூடிய செயல்களில் அவர்கள் ஈடுபடுகிறார்கள் இல்லையா. ஆனா அது வந்து பொது நோக்கத்தோட செயல்படணும். அப்பதான் அந்த சித்திகளுடைய மகிமையே மேன்மையுறும். ஒரு பர்சனல் பெனிஃபிட்டுக்காக, ஒருத்தருடைய பர்சனல் பெனிஃபிட்டுக்காகவே அந்த சித்திகளை நாம உபயோகப்படுத்தவே கூடாது. சோ இருப்பினும் எப்பொழுதும் உடைந்து காணப்படாமல் சிறிய அளவாக காணப்படும். அதாவது அதை வந்து உடைக்கவே முடியாது இல்லையா. கேரக்டரிஸ்டிக் நீரால நனைக்க முடியாது, காற்றால உலர்த்த முடியாது இல்லையா, நெருப்பினால் எரிக்க முடியாது, எந்த ஆயுதத்தை கொண்டும் அதை வந்து துண்டிக்கவும் முடியாது. அப்படிப்பட்டதுதான் குவாலிட்டிஸ். எது, ஆத்மாவுடைய குவாலிட்டிஸ். தூய்மையான உணர்வு நிலையில் அல்லது கிருஷ்ண உணர்வு நிலையில் ஒருவர் தன்னை பகவானிலிருந்து வேறுபாடற்ற ஒரு சிறிய துகளாக காண முடியும். எஸ், நாம் எல்லாரும் துகள்கள் தான், அதாவது பின்ன பகுதிகள் தான் இல்லையா.
பகவத்கீதையில் குறிப்பிட்டது போல ஜீவன் அல்லது தனிப்பட்ட ஆத்மா நித்தியமான பகவானின் அங்க உறுப்பாகும். அவரிலிருந்து தோன்றியவர்கள் தான் நாம் இல்லையா, பின்ன பகுதிகள். மேலும் சூரியனின் கதிர்கள் சூரியன் அது மிகச்சிறந்த அமைப்பின் சிறிய துகள்கள் ஆகும். இப்ப சூரியன் இருக்கு, சூரியத்துல இருந்து வெப்பம், அதாவது பாத்தீங்கன்னா கதிர்கள் என்பது 360 டிகிரி ஆங்கிள்ஸ்ல வந்து கதிர்கள் என்பது வருது. அந்த 360 ஆங்கிள் டிகிரி அதை சுத்தி இருக்கக்கூடிய அந்த ஒளிர் கதிர்கள் வந்து ஒரு பின்ன பகுதிகளுடைய கோர்வை தான் இல்லையா, அந்த சூரிய பிரகாசமே வந்து. அது போலதான் ஜீவன்களாகி இருக்கக்கூடிய நாம எண்ணிலடங்காத ஜீவன்கள் இந்த பிரபஞ்சத்தில் வாழ்வது. இந்த பிரபஞ்சம் மாத்திரம் கிடையாது, வேறு ஒரு அண்டங்களிலுமே இதே மாதிரிதான் வாழ்கிறார்கள் என்பது நம்ம தெரிஞ்சுக்கணும். எல்லாமல் இறைவனுடைய, அதாவது அவருடைய திரு உருவத்திலிருந்து, அதாவது நம்ம எல்லாருமே அவரிடமிருந்து தோன்றிய பின்ன பகுதிகள் தான் என்பதை வந்து மீண்டும் ஒருவர் நாம இந்த இடத்துல ஊர்ஜிதப்படுத்திக்கலாம். அது போல உயிரினங்கள் பரமாத்மாவின் சிறிய துகளாகும் இல்லையா. எப்படி ஒளி கதிர்கள் வந்து சிறு சிறு துகள்களாக இருக்கக்கூடிய அந்த கதிர்களாக தெரிகின்றதோ அது போல இந்த ஜீவன்கள் எல்லாம் துகள்கள் தான். ஆனால் அது நமக்கு வந்து அதாவது பகவானிலிருந்து தோன்றியது என்று நாம இந்த இடத்துல படிக்கிறோம். ஜல உலக வேறுபாடில் உள்ளது போல தனிப்பட்ட ஆத்மாவும் பகவானும் பிரிக்கப்படவில்லை. சோ அதாவது நாம் என்றைக்குமே, அதுதான் உண்மையான நிலை, எப்பொழுதுமே நாம அவரோட வந்து இணைந்து இருக்க வேண்டும். யோக நிலை இல்லையா அப்படின்னா உட்கார்ந்து தியான பயிற்சிகள் செய்வதால கிடையாது, மனதளவுல எப்பவுமே ஒன்றிவிட வேண்டும். எதையுமே அவரோட நாம் இருக்கின்றோம் இல்லையா, அவருடைய கருணையால நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லையா, எவ்ரிதிங் இஸ் ஆக்டிங் ஆஸ் பர் இஸ் விஷ் அப்படிங்கறது எல்லாத்தையுமே நாம கண்டிப்பா புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப அவர்கிட்ட இருந்து நாம வந்து தனித்து இருக்கவே முடியாது, எப்பொழுதுமே அவருடைய அந்த இணைப்போட தான் நம்ம வந்து சம்பந்தப்பட்டிருப்போம். அதுதான் யோகம் என்பது. ஆனா மாயவாதம் அது முழு ஆத்மாவிலிருந்து துண்டுகள் ஆக்கப்பட்டது என்று ஒரு நினைக்க கூடாது. அது ஆத்மாவிலிருந்து வந்ததுனால பகவான் ஓம் பூர்ணமதா பூர்ணமிதம் பூர்ணம் இல்லையா, அந்த படிச்சிருக்கோம் அதுல. அவரிலிருந்து தோன்றிய அவர் வந்து பூர்ணமானவர், அவரிலிருந்து தோன்றிய நாம் எல்லாருமே பூர்ணமானவர்கள் இல்லையா. ஆனால் அவ்வாறு நாம் எல்லாம் தோற்றுவிக்கப்பட்ட பிறகு பகவான் வந்து இன்னும் பூர்ணமாகவே இருக்கிறார். அவர் நாம கூட ஏதாவது எடுத்தோம்னா அது வந்து கண்டிப்பா கம்மியாகும் இல்லையா. அதுதான் வந்து பௌதீகம். ஆன்மீகத்துல அப்படி கிடையாது, அல்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா வந்துட்டே இருக்கும். அதுதான் வந்து பகவானிடத்திலிருந்து தோன்றிய நாம் எல்லாருமே பின்ன பகுதிகளாக இருந்தாலும் அவர் இன்னும் ஸ்டில் he remains as absolute இல்லையா, அவர் இன்னும் பூரணமாகவே காட்சியளிக்கிறார். ஆனால் அவர்கிட்ட இருந்து வந்த நாம எல்லாம் வெளியில வந்ததுனால அவர் ஏதாவது குறையோடு இருக்கிறாரா? கண்டிப்பா கிடையாது. 6 விதமான வைபவங்கள் எல்லாத்துலயுமே அவர் தான் வந்து ஹையஸ்ட் இல்லையா. அதுதான் நாம் தெரிஞ்சோம். மாயாத தத்துவம் முழு ஆத்மா உள்ளது, ஆனால் அதன் ஜீவன் எனப்படும் ஒரு பகுதி மாயையால் வந்து சிக்க வைக்கப்பட்டுள்ளது என்று தெளிவாக கூறுகின்றது. எஸ், we are all in the situations இல்லையா. நமக்கு கூட நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய சூழல்கள் வந்து ஃபேவரபிளா இருக்காது இல்லையா. அந்த ஒரு சுச்சுவேஷன்ல நாம என்ன பண்றோம், அதுல மாட்டிக்கின்னு நாம அவஸ்தைப்படுறோம். சோ அதுதான் இந்த இடத்துல எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. ஆயினும் இந்த தத்துவம் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. ஏனென்றால் ஆத்மாவானது எப்படிப்பட்டது, பொருளின் துண்டுகளை போல பிரிக்கப்பட இயலாது. ஸோ அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நம்ம ஒரு வெஜிடபிளே எடுத்துக்கோங்க, அந்த வெஜிடபிள் முழுசா இருக்கும் பொழுது முழுசா தெரியும். அதை நம்ம வந்து அப்படியே கட் பண்ணி எடுத்தா ஸ்டில் அது வெஜிடபிள் தானே. காணி அந்த ஷேப்பு இல்லையா, ஒரு பூசணிக்காயோ ஏதோ ஒரு வெள்ளரிக்காய் எதுவா இருந்தாலுமே நம்ம அது முழுமையா இருக்கும் பொழுது முழுசு, அதுதான் பௌதீகமே. பௌதீகத்துல ஒரு முறை வந்து நம்ம வந்து அதை ஸ்பிளிட் பண்ணோம்னா அது அவ்வளவுதான். ஆனா பகவானிடத்துல ரூபத்திலிருந்து தோன்றிய நாம் எல்லாருமே பின்ன பகுதிகள் தான். ஸ்டில் பகவான் வந்து முழுமையா இருக்கார் அப்படிங்கிற அது என்ன, அவருக்கு உடலே வந்து ஆன்மீகம், நமது எல்லாமே பௌதிக உடல் என்பதை நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். அவரிலிருந்து தோன்றிய அந்த ஸ்பிரிச்சுவல், ஏன்னா இது எதன் அடிப்படையில இவ்வாறு சொல்கின்றோம் என்று நாம ரொம்ப ஆழ்ந்து யோசித்தோம் என்றால், பகவானுக்கு அந்த அந்தரங்க சக்தியில வந்து 3 விதமான நிலைகள் படிச்சிருக்கோம் இல்லையா. சாந்தினி, அலாதினி, அந்தன் சம்பித் இல்லையா, ஞானம் இல்லையா, உயிர்நிலை, அதுக்கப்புறம் வந்து வேற என்ன, அது இன்னொன்னு வந்து பிளஷர் பொட்டன்சி இல்லையா, அதாவது இந்த 3மே வந்து பகவானுடைய அதாவது அந்தரங்க சக்தி கொண்டது. அதனுடைய ஒரு பகுதி தான் வந்து நாம இந்த உலகத்துல வந்து நாம உயிர் வாழிகளாக அவதரித்திருக்கின்றோம் இல்லையா. அப்படி அந்த நிலையில இருந்துதான் நம்ம வந்து ஒரு பாதம் நினைக்கிறோம் இல்லையா. அது 3 பாதம், அது 3 மடங்கு வந்து பெரியது. இது ஆன்மீக உலகம், இது 1 மடங்கு அப்படின்னு நம்ம படித்தாலுமே
சோ அங்கே வந்து அந்த சாந்தினி சம்பித் ஹலாதினியினுடைய முக்கால் பகுதி வந்து ஆற்றல் வந்து மேலுலகத்துலதான் செயல்படுகின்றது. இங்கே கால் பங்கு ஆற்றல், அதாவது அந்தரங்க சக்தி செயல்படுகின்றது. அது நம்மளோட ஒன்றின்னு இருக்கு. நமக்கு வாழ்நிலை உண்டு இல்லையா? நம்ம வந்து சிந்தித்து ஆலோசிக்கக்கூடிய அந்த செயல்பாடுகளை நாம் ஈடுபடுத்திருக்கணும், அவகாசம் உண்டு இல்லையா? அதையெல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கும் பொழுது இந்த கால் பகுதி தான் நமக்கு நித்தியத்தன்மையை வந்து கொடுக்கின்றது. அதனால நம்ம பகவான் இருந்து வந்தாக்கா கண்டிப்பா நாம் எல்லாருமே பகவான் அப்ப என்ன வந்து அவருடைய ரூபத்துல ஏதாவது மாற்றம் இருக்குமா? கண்டிப்பா கிடையாது இல்லையா? சோ எல்லா ஜீவன்களுமே இந்த இடத்துல படைக்கப்பட்ட பிறகு கூட பகவான் வந்து முழுமையாகவே இருக்கிறார் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். ஆயினும் இந்த தத்துவம் வந்து ஏற்றுக்கொள்ள ஏனென்றால் ஆத்மாவானது பொருளின் துண்டுகள் போல, இப்ப நான் உங்களுக்கு எப்படி சொன்ன, கூக்கும்பர், கேரட் எது கட் பண்ணாலுமே அது மீண்டும் ஒன்று சேர்த்தாலும் கூட அது ஒரிஜினல் ஃபார்ம் வராது இல்லையா? அது போல பௌதிக கண்ணோட்டத்துல இருந்து நாம நோக்கவே கூடாது. சோ இது வெறுமனே வந்து அந்த ஆன்மீக தளத்திலிருந்து நோக்க வேண்டும். சோ ஜீவனாகி அந்த பகுதி நிலையான ஒரு பகுதி ஆகும் இல்லையா? அதாவது ஏனெனில் ஆத்மாவானது பொருளின் துண்டுகள் போல பிரிக்கப்பட இயலாது. அதான் நம்ம எதையாவது செய்தோம் என்றாலும் துகள்களாக செய்கின்றோம் இல்லையா? அதை துகள்களாக செய்வது போல நம்முடைய ஆன்மாவும் பகவான் வந்ததுக்காக நம்ம வந்து அதை வந்து துகள்களாக நம்ம கண்டிப்பாக நினைக்க கூடாது. அது எல்லாமே பிரிக்கப்பட இயலாது. ஜீவனாகிய அந்த பகுதி நிலையான ஒரு பகுதியாகும். ஸ்திரமா இருக்கும். நம்ம ஹிருதயத்துலதான் நம்ம ஜீவாத்மா இருக்கிறது இல்லையா? அதை இயக்கி கொண்டிருப்பவர் வந்து பரமாத்மா. இறைவன், அதாவது ஜீவனாகிய அந்த பகுதி நிலையான ஒரு பகுதியாகும். பரமாத்மா இருக்கும் வரை அவருடைய அங்கமும் பகுதிகளும் நிலைத்து இருக்கும். சூரியன் இருக்கும் வரை சூரிய கதிர்கள் மிக சிறிய நுண் கூறுகளுமே நிலைத்து இருக்கும். அதாவது சூரியனுடைய கதிர்கள் மிகச் சிறிய நுண்ணிய கூறுகளும் நிலைத்து இருக்கும். சூரியனுடைய கதிர்கள் எப்பவுமே சூரியனை விட்டு பிரிந்து செல்வது கிடையாது இல்லையா? நம்ம எல்லா இடத்துலயுமே அது பிரகாசமா இருக்கு. இருந்தாலும் அது எல்லாமே அந்த பிரகாசம் என்பது பின்ன பகுதிகள் நம்முடைய வாழ்நிலை, அதாவது ஜீவனுக்கு ஒப்பிடப்பட்டிருக்கு. இந்த சூரியன் யாருக்கு ஒப்பிடப்பட்டிருக்கு? எல்லாம் வல்ல இறைவனுக்கு ஒப்பிடப்பட்டிருக்கு இல்லையா? சோ இந்த ஆற்றல் எந்த மாதிரி ஆற்றல்? அதாவது அந்தரங்க சக்தியினுடைய ஆற்றல் இல்லையா? சாந்தினி, ஹலாதினி மற்றும் வந்து சம்பி. சோ இந்த ஆற்றலால் தான் நம்ம ஆத்மா வந்து நித்தியத்தன்மை வந்து பெறுகின்றது. ஆனால் நாம செய்யக்கூடிய செயல்கள் தான் நம்ம வந்து மீண்டும் அதே மாதிரி நிலையை அடைவோமா, இல்ல வந்து கீழ் உலகங்களுக்கு தள்ளப்படுவோமா, இல்லை மோட்சம் அடைந்து மேல சொல்லுவோமா என்றதெல்லாம் நம்முடைய கர்ம பலனுக்கு ஏற்றவாறு நமக்கு கிடைக்கும். ஓகே, சோ ஏதாவது டவுட்ஸ் இருக்கா இந்த இதுல? ஜீவ துகள் என்பது வேத இலக்கியத்தில் நம்ம இப்போ உங்களுக்கு சொன்ன மாதிரி இந்த தலைமுடியினுடைய நுனி பகுதி 10,000 ஒரு பகுதி செகண்ட் சாப்டர்ல நாம படிச்சிருக்கோம் இல்லையா? ஆனால் அது மிக நுண்ணிய பகுதியாகும். பரமாத்மா எல்லையற்றது, கம்பேரே பண்ண முடியாது இல்லையா? அளவிட முடியாதவர் அவர். ஆனால் வாழும் உயிரினம் அல்லது தனிப்பட்ட ஆத்மா பரமாத்மாவிலிருந்து தகுதி வேறுபடவில்லை. குவாலிட்டி, தகுதி என்றால் குவாலிட்டி. ஓகே, அது மிக நுண்ணிய பகுதியா இருந்தாலும் அந்த பகவானுக்கு என்ன நித்தியத்தன்மை இருக்கோ அந்த நித்தியத்தன்மை அந்த ஆன்மா பெற்றிருக்கிறது. இந்த பதத்தில் இரு சொற்கள் வந்து குறிப்பாக கவனிக்கப்பட வேண்டியது இந்த ஸ்லோகத்துல கொடுத்திருக்கிறது. ஒன்று நிரந்தரம், வேறுபாடற்ற என்ற பொருள் தருவது, அல்லது அதே தகுதியின் என்னும் பொருள் தருவது இல்லையா? அதாவது நிரந்தரம், எட்டர்னல், அதுக்கப்புறம் எந்த மாற்றம், வேறுபாடற்ற, அதாவது பரமாத்மாவுடைய இயல்பும் அதே மாதிரி ஜீவாத்மாவுடைய இயல்பும் ஒன்றானது, வேறுபாடற்றது, நிரந்தரமானது, அதே தகுதியை பெற்றது அப்படிங்கிறது வந்து குவாலிட்டியில வந்து ஒரு மாதிரி இந்த 3 வார்த்தைகள் ரொம்ப முக்கியம். மேலும் தனிப்பட்ட ஆத்மாவும் இங்கு அணிமானம் என்று வெளிப்படுகிறது. தனிப்பட்ட ஆத்மாவும் வந்து இங்கு அணிமானம் என்று வெளிப்படுத்தப்படுகின்றது. அணிமானம் என்றால் மிக நுண்ணிய பொருள் என்று பொருள். அப்படின்னா ரொம்ப ரொம்ப மைன்யூட்டா இருக்கிறது, ரொம்ப நம்மளால வந்து கண்ணுக்கே புலப்படாத சைஸ்ல இருக்காரு, அதுதான் மிக நுண்ணியம். பரமாத்மா எல்லா இடத்துலயுமே இருக்கார், அவர் இல்லாத இடமே கிடையாது. ஆனா இந்த சிறிய ஆத்மா வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு சிறிய ஆனா இந்த மிகச்சிறிய ஆத்மா தனிப்பட்ட ஆத்மா ஏதோ ஒன்றுல மட்டும்தான் உறையும் இல்லையா? அகண்டிதம் என்றால் துண்டுகள் ஆக்கப்பட்ட என்று சரியான பொருள் அல்ல, ஆனால் அமைப்பில் மிக நுண்ணியமான அப்படிங்கிறது பொருள். அதாவது துண்டாகாமல் அப்படின்னாக்கா நம்ம வந்து அதாவது எடுத்து நம்ம வந்து வெஜிடபிள் கட் பண்ற மாதிரி நினைக்க கூடாது ஆன்மா. அது மிக மிக அந்த கண்ணோட்டத்துல வந்து நோக்கவே கூடாது. அல்ல பௌதீக கண்ணோட்டத்தை விடுத்து இந்த
கண்களுக்கு வந்து தெய்வீக கண்ணோட்டத்தை கொடுத்து அந்த இடத்துல வந்து நம்ம அப்ளை பண்ணணும் அந்த நாலேஜ் இல்லையா. சோ நாம எல்லாருமே பின்ன பகுதிகள். இந்த பகவானுடைய அந்தரங்க சக்தியினுடைய அந்த கால் பகுதியால் ஆனதுதான் இந்த ஜீவாத்மா. இந்த ஜீவாத்மா வந்து எப்பொழுதுமே நிரந்தரமானது, அதாவது வேறுபாடற்றது. யாரிலிருந்து வேறுபாடற்றது? எல்லாம் வல்ல இறைவனிலிருந்து வேறுபாடற்றது. எதன் அடிப்படையில்? தகுதியின் அடிப்படையில், குவாலிட்டி இல்லையா. தன்மையில் வந்து வேறுபட்டது கிடையாது. ஆனா அளவில் மட்டும்தான் வேறுபட்டது என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். அகண்டிதம் என்றால் அதாவது துண்டுகள் ஆக்கப்பட்டது என்பது பொருள் கிடையாது. அதாவது அமைப்பில் மிக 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 நுண்ணியமானது என்று பொருள். ஓகே, இதை நாம கண்டிப்பா மனசுல ஆழ்ந்து பதிய வச்சுக்கணும். யாராலுமே சூரியனிலிருந்து சூரிய கதிரை பிரிக்க முடியாது. அது போலதான் ஆன்மாவும் பரமாத்மாவிடமிருந்து என்னைக்குமே பிரிய முடியாது. அந்த இணைப்பு எப்பவுமே இருக்கு. ஆனா நாம என்ன பண்றோம்? இந்த அங்க இருந்து கொண்டு இந்த உலகத்துக்கு வரணும்ன்ற அந்த இருக்கு இல்லையா, நமக்கு எப்பவுமே அந்த உந்துதல் உண்டு. இங்க இருந்தா இன்னொரு இடத்த போய் பார்க்கணும், அங்க எப்படி இருக்குன்னு பார்க்கணும், இயற்கை வளத்தை பார்க்கணும், ரசிக்கணும். இப்படி நம்ம இந்த நேச்சர் நம்ம கிட்ட உண்டு இல்லையா. அதனாலதான் நம்ம வந்து இந்த இக உலகத்திற்கு வந்து அஜ்ஞானத்தால வந்து உழண்டு கொண்டிருக்கிறோம். சோ இந்த சூரிய கதிர்கள் வந்து எவ்வாறு வந்து சூரியன்ல இருந்து பிரிக்கப்படாதோ அதே போலதான் ஜீவனம் எப்பொழுதுமே பரமாத்மாவோட வந்து சம்பந்தத்தை பெற்று கொண்டவன். ஆனால் அவன் எப்பொழுது மறைக்கின்றானோ அந்த தொடர்பு என்பது நாம வந்து இணைப்பை வந்து நாம துண்டித்துக் கொள்கின்றோம். ஆனால் உண்மையிலே குவாலிட்டி வைஸ்ல வந்து தகுதியின் அடிப்படையில பார்க்கும் பொழுது எப்பொழுதுமே நாம அவரை நோக்கி தான் இருக்க வேண்டும். எப்ப நாம அவரை மறந்து விடுகின்றோமோ ஆட்டோமேட்டிக்கலி நாம வந்து இந்த பாவப்பட்ட இந்த பூமியில வந்து நாம என்ன பண்றோம்? மீண்டும் மீண்டும் வந்து பிறவி எடுத்துட்டே இருக்கோம் இல்லையா. வாழும் உயிரினம் அதனுடைய அமைப்பு நிலையால், அதாவது எவ்வாறு அது அதனுடைய கேரக்டரிஸ்டிக்ஸ் இல்லையா, சுபாவத்தினால் பரமாத்மாவை போன்ற தகுதியால் சமமானது இல்லையா, தகுதியால் சமமானது. ஆனால் பரிமாணத்தில் அது மிக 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 நுண்ணியது. பகவானை வந்து நம்ம அளவே இட முடியாது. ஆனா நம்ம எல்லாமே ஒரு தூசியை விட இன்னொன்னு அதுலயே வந்து ரொம்ப ரொம்ப நம்ம கண்ணாலே பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப குறைவான நிலையில் இருக்கிறவங்க. ஞான வைராகிய யுக்தேன பக்தி யுக்தேன சாத்மனா பரிபச்சதி உதாசீனம் பிரகிருதிம் சஹஜௌஜம். அதாவது தன்னை உணர்ந்த நிலையில் ஞான பயிற்சியாலும் பக்தி தொண்டில் துறவாலும் ஒருவர் எல்லாவற்றையும் சரியான நோக்கில் பார்க்கிறார். சோ த குவாலிட்டிஸ் டு விஷுவலைஸ் தட் இல்லையா, தான் செல்ஃப் ரியலைசேஷன். மேலும் ஞானத்தை அபிவிருத்தி செய்து கொள்வதாலும் புத்தி யோகம், மெயினா இது சொல்றது ஞானம் பிளஸ் பக்தி இரண்டும் ஈக்குவல் டு இல்லையா. நாலேஜ் பிளஸ் பக்தி இஸ் ஈக்குவல் டு வாட்? புத்தி யோகா இல்லையா. தட் இஸ் த ஃபார்முலா. இந்த ஃபார்முலாவை நம்ம ஞாபகம் வச்சுட்டாலே ஆட்டோமேட்டிக்கலி நம்மளால வந்து புத்தி யோகம் என்ன, புத்தி யோகம் தான் நம்ம செய்யணும் அப்படிங்கிற செகண்ட் சாப்டர்ல பகவத்கீதையிலே அதுதான் பகவான் வந்து புத்தி யோகியனான்னு சொல்றாரு. உடனே புத்தி யோகம்னே அவருக்கு வந்து கடைசியில முடிக்கும் பொழுது புத்தி யோகத்தை வந்து மேன்மைப்படுத்தி சொன்ன பகவான் தேர்ட் சாப்டர்ல வந்து கொஸ்டின் கேட்கிறாரு இல்லையா, புத்தி யோகம் அப்படின்னா எதுக்கு நம்ம வந்து நீங்க வந்து பக்தி இந்த இதை பத்தி சொல்றீங்க, என்னது செயல்படுன்னு சொல்றீங்க. இன்டெலிஜென்ஸா இருக்கிறவங்க வந்து தேர்ட் சாப்டர்ல கொஸ்டின் அதுதானே, புத்தி என்றால் புத்தி யோகம் அப்படின்னு நினைச்சிட்டு கொஸ்டின் கேட்பார் யாரு? அர்ஜுனர் இல்லையா. சோ ஞானம் இருக்கிறவங்க, புத்தி இருக்கிறவங்க, இன்டெலிஜென்ஸ் இருக்கிறவங்க வந்து யாராவது இவ்வளவு பெரிய இழப்பை வந்து ஏத்துக்குவாங்களா? இப்ப நீங்க வந்து கர்மமாக எழுந்து செயல்படுன்னு சொல்லும் பொழுது கர்ம சந்நியாசம், அதாவது அவரு கர்ம யோகியா ஆகுன்னு தான் சொல்றாரு இல்லையா. அந்த கர்ம யோகியா இருக்கும்போது இத்தனை உயிர்களை எல்லாம் நான் வந்து எப்படி விதைப்பேன், அதெல்லாம் எனக்கு பாவம் வராதான் அப்படின்னு சொல்றேன். புத்தி இருக்கிறவங்க யாராவது இந்த செயலை செய்வாங்களா அப்படின்னு. ஆனா உண்மையிலே புத்தி யோகம் என்பது ஞானம் மற்றும் பக்தி கலந்த யோகம். பக்தி செய்ய செய்ய ஞானமும் வந்து நம்மள வந்து கண்டிப்பா அடையும். இந்த இரண்டுமே வந்து பாத்தீங்கன்னா சமமாக எடுத்து போகும். அதுதான் வந்து புத்தி யோகமே. ஒருவர் எல்லாவற்றையும் சரியான நோக்கில் பார்க்கிறார். யார் ஒருவர் அந்த புத்தி யோகத்துல நிலை பெறுகிறாரோ அவரால் வந்து உள்ளதை உள்ளபடி பார்க்கக்கூடிய பக்குவம் கிடைக்கும் அப்படின்னா, அதாவது தன்னை உணர்ந்த ஆத்மா நிலையை அவர்கள் அடைகிறார்கள். அவர் ஜட உலக இருப்பின் மீது விருப்பு வெறுப்பு அற்றவராகிறார். அதாவது இருமைகளிலிருந்து அவர் வந்து விலக்கு, அதாவது விருவைகளின் விடுதலை அடைகிறார். ஜட உலக பாதிப்பானது அவர் மீது குறைந்த ஆற்றலுடன் செயல்படுகிறது. அதாவது மிக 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 மினிமல், எப்பயாவது ஒரு முறைதான் அது வந்து வெளியில வரும் இல்லையா. எல்லாத்தையுமே துறந்த ஒரு மனிதராக இருந்தாலுமே ஒரு சூழ்நிலை என்று வரும்போது நமக்கு கூட வந்து கோபம் என்பது வருகின்றது இல்லையா. அதுதான் மிக குறைந்த ஆற்றலுடன் செயல், நெக்லிஜிபிள். அதாவது ஏதுமற்ற. இப்ப சைத்தன்ய மகாபிரபு கூட ஜகாய் மாதாய வந்து
எஸ் அவரை கொல்லணும்னு நினைச்சார் இல்லையா? சோ அந்த மாதிரி சோ மிக குறைந்த அப்படின்னா அவருக்கு வந்து இந்த ஜட உலக பாதிப்பு கிடையாது. ஆனா அவர் வந்து நோக்கம் எதுக்குன்னு பாக்குறோம். அந்த கோபம் என்பது இந்த ஜட உலகத்தினுடைய இதுதான் தன்மைதான் இல்லையா? ஆனா அந்த தன்மை வந்து எந்த இடத்துல உபயோகப்படுத்துறார் வந்து ஒரு பக்தனுக்கு தீங்கிழைத்தால் அவரால் பொறுத்துக்க முடியாது. பகவானும் அதே மாதிரிதான் இல்லையா? அதனால வந்து தன்னுடைய பக்தர்களுக்கு தீங்கிழைத்தால் பகவான் என்றைக்குமே பொறுத்துக்க மாட்டார். அதனால மிக குறைந்த உடனுடைய பாதிப்புல வந்து செயல்படும். கோபம் வந்தது யாருக்கு? சைத்தன்ய மகாபிரபுக்கு. சோ ஒரு குறிப்பிட்ட வியாதியின் கிருமி பலவீனமாகிற வரைக்குமே பாதிக்க முடிவது போல பலவீனமானவரை எஸ் ஓகே ஒரு வைரஸோ ஒரு பாக்டீரியா எதுவா இருந்தாலுமே நம்ம பாடியில என்ட்ரி ஆச்சுன்னா அது குட் பாக்டீரியா கூட நமக்கு தேவை. அதனால இந்த பால் இதுல எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா நமக்கு குட் பாக்டீரியா இருக்கு. அதெல்லாம் நம்ம கண்டிப்பா உட்கொள்ளணும். நம்ம பாடிக்கு தேவையான வளர்ச்சி நமக்கு அது கொடுக்கும். அதே வந்து ஒரு வைரஸ் வந்து நம்ம வீக்கான ஒருத்தருடைய உடல்ல வந்து என்ட்ரி ஆனாக்கா உலக இயற்கையின் அல்லது மாயசக்தியின் பாதிப்பு கண்டிப்பாக இருக்கும் இல்லையா? நமக்கு வந்து ஜுரம் வரும், எல்லாமே வரும். இன்ஃபெக்ஷன் வந்த உடனே நமக்கு எல்லாமே வந்து கண்டிப்பா நாம சங்கடமான நிலையில நம்ம உழண்டு கொண்டிருப்போம் இல்லையா? அது போலதான் இந்த இயற்கையின் அல்லது மாயசக்தியின் பாதிப்பு பலவீனமாக அல்லது கட்டுப்படுத்த ஆன்மா மீது செயல்படும். ஸோ கம்பேரிஷன் வைரஸ் வந்து எதுக்கு கம்பேர் பண்ணியிருக்காங்க? மாயா சக்திக்கு கம்பேர் பண்ணியிருக்காங்க இல்லையா? சோ உடலுடைய ஆரோக்கியம் எதற்கு வந்து ஒப்பிடப்பட்டிருக்கின்றது என்றால் அஜ்ஞானத்தில் உழண்டு கொண்டிருக்கக்கூடிய கட்டுப்பட்ட ஆன்மாவிற்கு வந்து ஒப்பிடப்பட்டு. சோ இந்த வைரஸ் வந்து எப்படி வந்து உடல்ல வந்து தங்கி நமக்கு வந்து உபாதைகள் கொடுக்குமோ அது போல அஜ்ஞானம் எனக்கூடிய இந்த ஜட உலக மாயை என்பது இந்த உடலுக்குள்ள தங்கி கொண்டு நமக்கு வந்து எப்பொழுதுமே தொந்தரவுகளை தான் கொடுத்துருக்கு இல்லையா? ஆனால் வீடு பேரடைந்த ஆத்மாவின் மீது செயல்படாது. ஏன்னா அவர்கள் அனைத்துமே ஞானத்திலும் பக்தியிலும் வந்து நோக்குவதால் இதையெல்லாம் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு ஒன்றுதான் இல்லையா? ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இருக்கும். மேலும் அத்தகைய செயல்பாடுகளில் அவர் ஈடுபட்டு சங்கடத்தையே பெற்றாலும் அது அவர் சங்கடமாக கருத மாட்டார். அவருடைய கடமையாக அதை செய்து முடிப்பார். அப்படிப்பட்ட ஆத்மாக்களுக்கு வந்து இந்த பிரபஞ்சத்தில் வந்து எந்த ஒரு வெற்றி தோல்வி இல்லையா மற்றும் வந்து இன்ப துன்பம் இதெல்லாமே வந்து ஒரு சகஜமான ஒரு நிலையை வந்து கொண்டு வரும். தன்னை அறிதலை விடுதலை பெற்ற நிலையினுடைய இயல்பாகும் இல்லையா? தான் யார், நாம் ஒரு ஆன்மா, இந்த பிரபஞ்சத்தில் எவ்வாறு செயல்பட வேண்டும் அப்படிங்கறதெல்லாம் தெரிஞ்சுட்டு செயல்படுறாங்க இல்லையா? தன்னை உணர்ந்த ஆத்மா அது. ஒருவர் தன் ஆதார நிலை அறிவின் மூலமும் வைராகியத்தின் மூலமும் துறவு மூலமும் புரிந்து கொள்கிறார். இது எதன் மூலமெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம்? நம்ம இத ஆதார நிலையை தன் ஆதார நிலையை அப்படின்னா தன்னை இல்லையா, அதாவது ஆன்மாவை நிலையை வந்து அறிவின் மூலமும் ஞானத்தின் மூலமும் அதே மாதிரி வைராகியத்தின் மூலமும், அதாவது ஒரு ஸ்ட்ராங் கன்விக்ஷன் இல்லையா? இந்த தொண்டு புரிதல்ல வந்து ஸ்ட்ராங் கன்விக்ஷனா இருக்கிறவங்க அப்பயும் ஒரு தொண்டு புரிவதால் இதை வந்து ரியலைசேஷன் வர்றது. அடுத்து துறவரம் மூலமும் வந்து கர்ம சந்நியாசத்தின் மூலமும் வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. அறிவில்லாமல் ஒருவர் உணர்தலை பெறவே முடியாது. அஜ்ஞானம் என்றைக்குமே நமக்கு உணர்த்தாது. அவங்க எவ்வளவுதான் வந்து பிளைண்டா வந்து பக்தி பண்ணிட்டே இருந்தாலுமே அதுல வந்து பூர்ணத்துவத்தை அவங்களால என்றைக்குமே அடைய முடியாது. அதனாலதான் பக்தி கொள்ளும் பொழுது ஞானத்தையும் தேடி நாம செல்லணும். ஞானமற்ற நம்ம கூட பிஃபோர் பகவத்கீதா அப்படிதான் பண்ணிட்டு இருந்தோம் இல்லையே? எதுக்கு பண்றோம், எதுக்கு பக்தி இப்படி செய்யணும், ஏன் இதெல்லாம் செய்யணும்ன்ற கொஸ்டின் நமக்கு என்னைக்குமே எழுந்தது கிடையாது. பிளைண்டா ஒரு பக்தி ஃபாலோ பண்ணி, அதனாலதான் நம்ம பக்குவமே அடையல பக்தியில. சோ அப்படிப்பட்ட பக்தி நம்ம என்னைக்குமே பக்குவத்தை வழங்காது. அதனால வி ஷுட் பி இன்க்வெஸ்டிக். இதை தெரிஞ்சுக்கணும், இதை இன்னும் பக்குவமா எப்படி செய்யறது அப்படிங்கறத வந்து புரிந்து கொண்டு செயல்படணும். அதுதான் நமக்கு வந்து பக்தியில வந்து மேன்மையா செல்றதுக்கான மார்க்கத்தை கொடுக்கும். அவர் ஜடகுலக கட்டுப்பாட்டு வாழ்வில் பிடிப்பின்றி செய்ய முடியும். சோ அதுவே பக்தி தொண்டினுடைய தொடக்கமாகும். அதாவது ஒருவர் பரமாத்மாவின் மிக நுண்ணிய பகுதி என்று அறிதலே, அதாவது நாம் எல்லாருமே பகவானிலிருந்து தோன்றிய பின்ன பகுதி என்பதை புரிவதே இல்லையா? அவரை வந்து அதாவது நாமளும் வந்து தெய்வீகமான நிலையில் இருக்க வேண்டியவர்கள் தான். ஆனா இந்த ஜட உடலோடையும் இந்த சூக்ஷ்ம உடல் ஜடத்துல வந்து இந்த சூக்ஷ்ம ஸ்தூலத்துல வந்து நாம் இணைந்திருப்பதால் நாம் என்ன பண்றோம், இங்க இருக்கக்கூடிய இந்த பகிரங்க சக்தி என்ன பண்ணுது, அந்த அந்தரங்க சக்தியிலான அந்த ஆத்மாவை வந்து ஓவர் ரூல் பண்ணிடுது இல்லையா? அப்படின்னா செயல்படக்கூடிய விதம் வந்து ஆன்மா வந்து தூய்மையான நிலையில இருந்து செயல்படணும்னு நினைக்கும். ஆனா
இந்த பௌதிக ஆசைகளால் பின்னிக்கு பிணையப்பட்ட இந்த அதாவது சூக்ஷ்ம மற்றும் இந்த ஸ்தூல உடல் என்ன பண்ணும், அதனுடைய செயல்பாடுகளை வந்து ஆன்மாவை வந்து தனித்து இயங்குறதுக்கான அந்த நிலையை வந்து விடவே விடாது. ஆன்மாவினுடைய தன்மைக்கேற்றவாறு செயல்படுவதற்கு இந்த சூக்ஷ்ம மற்றும் ஸ்தூல உடல் வந்து விடவே விடாது. இதனுடைய பவர் ஜாஸ்தி. ஏன்னா இது முழுமையாக வியாபித்திருக்கிறது எது, பகிரங்க சக்தி. இந்த இத்துணூண்டு அந்தரங்க சக்தி எப்படி அதை வந்து, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து 2 பேர் ஓடுறாங்க, ஸோ ஓட்டப்பந்தயம் வைக்கிறாங்க இல்லையா. இந்த 2 பேரும் ஓட்டப்பந்தயம் வைக்கும் பொழுது ஒருத்தர் வந்து ஆன்மீகத்துல இருந்து போறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஆன்மீக ஆற்றலில் செயல்படுகிறாரு என்று எடுத்துக்கோங்க. ஓட்டப்பந்தயத்தை கம்பேர் பண்ணாதீங்க, எக்ஸாம்பிள் தான் இது. இன்னொருத்தர் வந்து பௌதீகம். இந்த 2 ஆன்மீகம் பௌதீகம் தான் ஓட்டப்பந்தயம் நினைச்சுக்கோங்க, ரெண்டும் போறதுனாக்கா. இதுல யார் ஆன்மீகம் வந்து பாத்தீங்கன்னாக்கா கொஞ்சம் பவர்ஃபுல் கம்மி அப்படின்னா நம்ம இந்த பௌதிகத்தை. அதே வந்து இந்த பௌதீகத்துல இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா எனர்ஜெட்டிக்கா இருப்பார். சோ இவங்க 2 பேருமே வந்து ஓட்டப்பந்தயம் வச்சாக்கா யார் ஜெயிப்பாங்கனாக்கா இந்த பௌதிகத்துல இருக்கிறவங்க தான் ஜெயிப்பாங்க இல்லையா. அது போலதான் நம்ம மனம், இந்த போராட்டம் இருக்கு இல்லையா, இந்த உடல்ல தங்கிட்டு இருக்கக்கூடிய இந்த ஆன்மா சிறு பொறிதான். அது வந்து அவ்வளவு ஆக்டிவா செயல்படணும்னாக்கா இந்த பௌதீகத்தினுடைய ஆற்றல் வந்து அதனுடைய இம்பாக்ட் குறைவா இருந்தா மட்டும்தான் இந்த ஆன்மீகம் மேன்மையா வரும். எப்ப ஆன்மீகத்தினுடைய மேன்மையை உணர்கிறார்களோ அப்ப ஆட்டோமேட்டிக்கலி அது இத்துணுண்டே இருந்தாலுமே அவன் வந்து ஃபாஸ்டா போய் ரீச் ஆகிறதுக்கான அந்த குவாலிட்டி அவன் பெறுவான். ஆன்மீகத்தினுடைய முக்கியத்துவத்தையே தெரியாம, இந்த ஆத்மாவுடைய முக்கியத்துவத்தையே தெரியாதவன் என்ன பண்ணுவான், பௌதீகத்தினுடைய ஆற்றலை போட்டு அந்த ஆன்மாவை எவ்வளவு கட்டுண்ட நிலையில வந்து இருக்க முடியுமோ அவ்வளவையும் இறுக்கி வைப்பான். அவனும் அவன் எத்தனை ஜென்மத்தை அவன் எடுத்த அந்த பாவத்தையும் புண்ணியத்தையும் தீர்க்கறதுக்கு அவன் பிறந்துட்டே இருப்பான் இல்லையா. இதை நாம தெரிஞ்சுக்கணும். ஒருவர் உலக மாயையிலிருந்து விடுபட்டால் அன்றி இல்லையா, இந்த புறக்கண்களை வந்து நம்ம வந்து மாயையிலிருந்து நீக்கணும். அவர் பகவானின் பக்தி தொண்டில் கண்டிப்பாக ஈடுபட முடியாது. அதனால் இந்த பகுதியில் ஞான வைராகிய யுக்தேனா, நம்ம இதை கூட நம்ம படிச்சிருக்கோம், பக்தி ரசாமிரத யுக்த வைராகியம், பல்கு வைராகியம் என்பது நீங்க படிச்சிருப்பீங்க இல்லையா. பல்கு வைராகியம் என்பது மேலோட்டமா பக்தி செய்யறது இல்லையா. என்ன இவங்க விழுந்து விழுந்து பக்தி செய்றாங்க. எத்தனை பேரு நம்ம ஏதாவது நம்ம இஸ்கான் ஆர்கனைசேஷன் ஏன் இவ்வளோ தீவிரமா வந்து பஜனை செய்யும், இவ்வளோ எல்லாம் இவங்க எதுக்கு சொல்லி கொடுக்குறாங்க, இவ்வளவு சொல்லி கொடுத்த கூட நமக்கு சில சமயத்துல வந்து நம்ம வந்து ஷாலோ, நம்ம வந்து அவ்வளவு ஸ்ட்ராங் கிடையாது, எப்ப வேணாலும் நம்ம தவறி விழும். அதுக்குதான் அவ்வளவு யுக்த வைராகியம் தான் ரொம்ப முக்கியமே. வெரி ஸ்ட்ராங் டிட்டர்மினேஷன் இருக்கணும் நமக்கு. பல்கு வைராகியம் இருந்தா நம்ம வந்து பக்தி அப்படியே எப்படி வந்து ஷாலோ வாட்டர் இருந்தா அடிச்சுட்டு அப்படியே அதாவது டைல்யூட் ஆயிடுமோ, நம்ம பக்தி கூட வந்து டைல்யூட் ஆயிடும். அந்த ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய பக்தி நம்ம கிட்ட இருக்காது இல்லையா. காஃபி நீங்க எல்லாம் கூட முன்னாடி இப்ப காஃபி விட்டுருப்பீங்க, ஸ்ட்ராங் டிகாஷன் போட்ட காஃபி தான் நீங்க, லைட்டா இருக்கக்கூடிய காஃபி நிறைய பேர் விரும்ப மாட்டாங்க. அது வெறுமனே பால் மாதிரிதான் இருக்கு அப்படின்னு நினைப்போம் இல்லையா. அது போலதான் அது வந்து பாலையே குடிச்சிடலாம் இந்த காஃபி குடிக்கிறதுக்குன்னு நினைக்கக்கூடியது, ஸ்ட்ராங்கா பண்றது. அது மாதிரி ஸ்ட்ராங்கா இருக்கணும் நம்முடைய பக்தி. அதனால்தான் அதுல வைராகியம் என்பது யுக்த வைராகியமாக இருக்க வேண்டும், பல்கு வைராகியமாக இருக்கக்கூடாது. ஒருவர் தன்னுடைய ஆதார நிலையினை முழுதும் உணர்ந்து இருந்தால், வாழ்வின் துறவு நிலையில் இருந்தால், சோ அதுக்கு வந்து குவாலிபிகேஷன் என்ன, உணர்ந்து தன்னுடைய ஆதார நிலை அப்படின்னா இந்த ஆத்மாவுடைய நிலையை பற்றி உணர்தல். சோ மேலும் வாழ்வில் துறவு நிலையில் இருத்தல் அப்படின்னா டிட்டாச்மெண்டோட இருக்கிறது, ரினவுன்சேஷன் அப்படின்னா எதெல்லாம் பக்திக்கு வந்து தேவையற்றதோ அது எல்லாத்தையுமே வந்து விட்டுறணும், தேவையே இல்லை. பக்தி செய்யறதுக்கு எதெல்லாம் தடைக்கல்லா இருக்கோ அதை கண்டிப்பாக நாம விட வேண்டும் இல்லையா. அப்பதான் நம்மளால யுக்த வைராகியத்துல வந்து நிலை பெற முடியும். உலக கவர்ச்சியிலிருந்து விலகி இந்த பௌதீகத்தில் நம்ம சுழண்டுட்டே இருந்தா நம்ம மீண்டும் மீண்டும் இந்த இடத்துல பிறந்துதான் இருப்போம். பின்னர் தூய பக்தி தொண்டினால் பக்தி யுக்தேன அவர் பகவானின் அன்பு தொண்டனாக தன்னை ஈடுபடுத்தி கொள்ள முடியும். எது வரைக்குமே இந்த யுக்த வைராகியம் இல்லையோ அது வரைக்கும் நாம பல்கு வைராகியமா தான் செயல்படுவோம். அதனால எப்ப பாரு ஏற்ற இழக்கங்கள், நம்முடைய பக்தியில வந்து பூர்ணத்துவம் என்பது இருக்காது, ஸ்ட்ராங்கா இருக்காது. பரிபஷ்யதி என்றால் எல்லாவற்றையும் சரியான நோக்கத்தில் பார்க்க முடியும். பரிபஷ்யதி நம்ம பார்க்கக்கூடிய பார்வை இல்லையா. சோ சமநோக்கோட பாக்குறது, சரியான நோக்கம் அப்படின்னா அதனுடைய இயல்பு என்னவோ அந்த தன்மையில். இப்போ ஒருத்தர் பேசக்கூடிய விதத்துல இருந்தே அவருடைய நேச்சரை வந்து நம்ம முன்னாடி வந்து டிஃபரெண்டா நம்ம பௌதிக கண்ணோட்டத்தோட பார்க்கும் பொழுது அவர்கிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவ்ஸ் மட்டும் தான் நம்ம பார்க்கிறோம் இல்லையா. அதே ஆன்மீகம் எனக்கூடிய கண்களை கொண்டு பார்க்கும் பொழுது
அவர் நிறைய குறைகளோட இருந்தாலும் அவர்கிட்ட இருக்கக்கூடிய குட் குவாலிட்டிஸ் என்னன்றதை நம்மளால ஐடென்டிஃபை பண்ண முடியும். the vision changes இல்லையா? பார்க்கக்கூடிய பார்வை வந்து கண்டிப்பாக வந்து மாறுபடும். அதனால நம்ம எப்பவுமே இந்த பௌதிகத்திலிருந்து பார்க்கும்பொழுது வெறுமனே குறை நிறைகளை பார்த்துட்டு இருக்கோம். ஆனா ஆன்மீகத்துல பார்க்கும்பொழுது எந்த அளவுக்கு இவங்க வந்து அதாவது மேன்மையா இருக்காங்க, எந்தெந்த விதத்துல வந்து இவங்க மேன்மையா இருக்காங்கன்ற பார்க்கக்கூடிய அந்த கண்ணோட்டம் கிடைக்கும். தட் இஸ் த டிவைன் குவாலிட்டி. அதனாலதான் நீங்க எந்த ஒரு ரிஷி அதாவது ஒரு முனிவர்கள் இவங்க ஆச்சாரியார்கள் குருமார்கள்லாம் பாத்தீங்கன்னாக்கா அவங்க பேசக்கூடிய வார்த்தைகள் வந்து மிக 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 குறைவாதான் இருக்கும். அந்த மிக குறைவான வார்த்தையிலே கூட நம்மளுக்கு வந்து பாசிட்டிவான ஒரு ரிப்ளை மட்டும்தான் கொடுப்பாங்க. நம்ம கிட்ட நிறைய நெகட்டிவ்ஸ் எப்பவுமே we should not see the negatives of the people. அடுத்தவங்களுடைய குறைகளை மட்டுமே நம்ம பார்க்கக்கூடிய அந்த திருஷ்டியை நம்ம கண்டிப்பா ஒதுக்கிடணும். வெறுமனே அந்த நபரிடத்தில் இருக்கக்கூடிய மேன்மையான குணம் எது அப்படின்னு நம்ம தேடி கண்டுபிடிக்கணும். அந்த மாதிரி ஒரு குவாலிட்டியை வந்து நம்ம வளர்த்துக்கணும். அதுதான் வந்து ஆன்மீகத்துல வந்து முன்னேறி செல்வதற்கு. ஹரே கிருஷ்ணா. ஒரே நிமிஷம். ஹரே கிருஷ்ணா. அது சார்ஜ் கம்மியாயிடுச்சு, டக்குன்னு போயிடுச்சு. ஹரே கிருஷ்ணா. அதான் நம்ம தன்னை ஈடுபடுத்திக் கொள்றது பரிபஷ்யதி இல்லையா? அதாவது பின்னர் ஜட உலக இயக்கன் பாதிப்பு ஏறக்குறை இல்லாமல் போகிறது. இது பகவத்கீதையில கூட ஒரு பிரம்மபூதா பிரசன்னாத்மா நா சோஷதி நா காங்ஷதி, இந்த மனப்பாட ஸ்லோகம் இல்லையா? சரள மத் பக்தி லபத்தே பராம். அதாவது நம்ம இது எல்லாமே நம்ம அதாவது பிரம்மபூதா ஸ்டேஜுக்கு நம்ம கண்டிப்பா போகணும். ஸோ அதாவது நான் சோஷதி நான் காங்ஷதி, இல்லை என்ற ஏக்கமும் கிடையாது இல்லையா? இருக்கின்றது என்ற இதுவும் கிடையாது. நமக்கு எதை பற்றியுமே நம்ம வருத்தப்பட போறதும் கிடையாது. இங்க அதாவது சுகிக்கிறதுக்கும் துக்கம் கொள்வதற்கும் எதுவுமே கிடையாது இல்லையா? அது எப்படிப்பட்டதாக இருந்தாலுமே சோ லாப நஷ்டங்கள் பத்தி எல்லாம் பெருசா யோசிக்கவே மாட்டோம். ஒருவர் தன்னை அறிந்தால் இந்த உலக இயற்கையின் பாதிப்பிலிருந்து விடுபட்டு மகிழ்ச்சி அடைகிறார். சோ அதே நேரத்தில் அவர் துக்கத்திலும் ஆவலிலுமே ஈடுபடுகிறார். அதே நேரத்தில் கூட நம்ம வந்து ஈடுபடுறோம். ஆனால் பகவான் அந்த நிலை மத் பக்திம் லபதே பராம் இல்லையா? தொடக்க பக்தி தொண்டின் உண்மையான நிலை என்று குறிப்பிடப்படுகின்றது. அதுதான் நம்ம ஆரம்ப ஸ்டேஜ். எப்ப நாம இந்த இரண்டையுமே வந்து நாம அதாவது இரண்டையுமே ஒன்று போல பார்க்கக்கூடிய அந்த கண்ணோட்டத்தை வந்து நாம வந்து அபிவிருத்தி செய்து கொள்கின்றோமோ அப்ப நாம இந்த இடத்துல இருக்கக்கூடிய குறை நிறைகள் லாப நஷ்டம் இல்லையா இன்பம் துன்பம் இது எல்லாத்தையுமே ஒன்று போல பார்க்கக்கூடிய அந்த மனப்பக்குவம் வரும்பொழுது நாம பக்தி பாதையில வந்து அடியெடுத்து வச்சிருக்கோன்ற அர்த்தம். இது வரைக்கும் இன்னும் குறை நிறைகளுடைய உழந்து கொண்டு இருக்கணும், நம்ம இன்னும் வந்து அந்த பக்குவம் அடையவில்லை என்று பொருள் இல்லையா? அது போல புலன்கள் தூய்மை அடையும் பொழுது அவை பின்னர் பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபட முடியும். கரெக்ட். நம்ம இந்த பியூரிபிகேஷன் ஆஃப் த சென்சஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்ப அதுக்கு முதல்ல வந்து நம்ம மனசுதான் அச்சானியா இருக்கக்கூடிய மனசு வந்து பக்குவம் அடையணும். மனசு வந்து பக்குவம் அடைஞ்சா ஆட்டோமேட்டிக்கலி புத்தி அதற்கு ஏற்றவாறு செயல்பட்டு இந்த புலன்களையுமே வந்து செயல்படுத்த வைக்கும். ஆனா மனசு வந்து தூய்மை அடையவில்லை என்றால் கண்டிப்பாக அது வந்து மாற்றம் எதுவுமே இருக்காது. ஜட உலக மாசில் இருப்பவர் ஒரு பக்தனாக இருக்க இயலாது. ரொம்ப ஸ்ட்ராங் ஸ்டேட்மெண்ட் நம்ம பிரபுபாதர் அவர்கள் கொடுத்திருக்கிறது இல்லையா? So those who are in the material contamination will never become a பக்தா. கண்டிப்பா முடியாது. எது வரைக்கும் அந்த பௌதீகத்துல நம்ம மெட்டீரியலிஸ்டிக்காவே இருக்கோமோ அது வரைக்கும் நாம வந்து இந்த பிரபஞ்சத்துல வந்து உழண்டு கொண்டே இருக்க வேண்டியதுதான். ஓகே, நான் இன்றைக்கு இதோட நிறுத்துறேன். மீண்டும் நாளைக்கு பார்க்கலாம். இதுல 19th ஸ்லோகமுடைய எக்ஸ்பிளனேஷன் நாளைக்கு சொல்லி நாளைக்கு வந்து பண்ணலாம். ஓகே, வாஞ்ச கல்பதாருபியஷ கிருப சிந்துபியேவச்ச பதீதானாம் பாவனேபிய வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. சோ ஏதாவது டவுட்ஸ் இருக்குங்களா? எனி டவுட்ஸ்? இல்ல மாதாஜி, நல்லா புரியுது மாதாஜி. நல்லாவே புரிஞ்சது மாதாஜி. பொறுமையா நீங்க எல்லாம் வருது மாதாஜி. இதுல என்னமா பகவத்கீதையில இருக்கிறது எல்லாமே இப்ப வருது.
எஸ் எல்லாமே. அதனாலதான் பகவத்கீதை படிச்சுட்டு பாகவதம் படிச்சீங்கன்னா உங்களுக்கு புரியும். பகவத்கீதையை படிக்காமலே நீங்க பாகவதம் படிச்சீங்கன்னா உங்களால கோரிலேட், அதாவது அது ரிலேட் பண்ணவே முடியாது உங்களை. ஓகே, அதனாலதான் நீங்க பகவத்கீதையை வந்து 1க்கு 4 வாட்டி நல்லா வாசிங்க. ஓகே, இப்ப